ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் 18 டேஸ் கோர்ஸ்க்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு 6வது அத்தியாயம் படிக்க போறோம். ஓகே, இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்? ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூர்ல வந்திருக்கோம். எல்லாரும் நல்லா பகவானை வேண்டிண்டு இன்னைக்கு சாப்டரும் நல்லா நமக்கு புரிஞ்சு வரணும். அதனால ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் எல்லாரும் மியூட்லயே சொன்னாங்க, அன்மியூட் பண்ணவே வேண்டாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. प्रणति நீங்களே எடுங்கோ நிவேதிதா மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्दे अहं श्रीगुरुः श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान् विदांश्च. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गुरो ब्राह्मण हिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओं विष्णुपताय कृष्णपृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनीति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्देशतारिणे. पंचतत्वात्महं कृष्णं भक्तरूपस्वरूपं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिदम्. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा माता जी. थैंक यू सो मच. இன்னைக்கு என்னது? பகவத்கீதையை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு அத்தியாயம் 6. அது டாபிக் டைட்டில் என்ன? தியான யோகா. இவ்வளவு நாள் ஒரு டாபிக்ல நம்ம படிச்சோம். இப்ப தியானம் மோஸ்ட்லி எல்லாம் யோகாவை பத்தி தான் அவங்க படிக்க போறோம். ஓகே, அவருடைய தெய்வீக அருள் அபைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. அவர் யாரு? ஸ்தாபகர் ஆச்சாரியா ஆஃப் இஸ்கான், கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம். அவரோட போதனைகளின் அடிப்படையில் நம்ம இதெல்லாம் படிக்க போறோம். அத்தியாயம் 5ல என்ன படிச்சோம்? மறுபரிசீலனை. சந்நியாசா அல்லது கர்மயோகம் எது நல்லதுன்னு அர்ஜுனன் கேட்கிறார். பகவான் என்ன சொல்றார்? ஸ்ரேயம், எது நல்லது, ஸ்ரேயம்னா என்னது, எது பெஸ்ட் அதுன்னு கேட்கிறார். அப்புறம் கர்ம யோகா, அவர் பகவான் என்ன சொல்றார்? கர்ம யோகா தான். சன்னியாசத்தை விட, சன்னியாசம்னாக்கா துறந்து எல்லாத்தையும் துறந்து வீடெல்லாம் துறந்து தனியே போயிட்டு காட்டுல நல்ல பகவான் பக்தி பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்றாங்களே, அதை விட என்னது கர்ம யோகா. நம்ம வேலையும் பண்ணிட்டு வீட்லயே இருந்து நம்ம ரெகுலர் டியூட்டியும் பண்ணிட்டு இது பகவான் சேவை பண்றதுதான் கர்ம யோகா விசிஷ்யத்தை. கர்ம யோகா தான் பெஸ்ட் அப்படின்னு பகவான் பதில் சொல்றாரு. அப்புறம் நிஷ்காம கர்மம், எது பண்ணினாலும் நம்ம பகவானை நினைத்துன்னு பண்றதா. எல்லாம் சிமிலர் வேர்ட்ஸ் தான். கர்ம யோகானாலும் சரி, நிஷ்காம கர்மா நேற்று சொன்ன நிஷ்காம கர்மனா நமக்கு வேண்டி, சகாம கர்மா கிடையாது. நிஷ்காம, சகாமனா நமக்கு வேண்டி, நான் சம்பாதிச்சேன், எனக்கு சம்பாதிச்சேன், என் குழந்தைகளுக்கு, என் மக்கள், அப்படி இப்படி. அது இல்லாம பகவானை நினைத்துன்னு பண்றேன், பகவான் எனக்கு எல்லாம் கொடுத்திருக்காரு, எல்லாம் பகவான் அந்த மாதிரி. இப்ப நிஷ்காம கர்ம யோகா கர்ம பந்தத்தில் இருந்து விடுவிக்கிறது. தனக்கு வேண்டி பண்ணும்போது என்ன ஆகும்? கர்மா. இந்த கர்மா லெசன் நம்ம பார்த்துட்டோம் தேர்ட் சாப்டர்ல. கர்மானா என்னது? ஏதோ நல்ல செயல், அதுல என்ன வரும்? கரெக்டா புண்ணியம் வந்துடும். நமக்கு புண்ணியம் வேண்டாம். தீய செயல் பண்ணா பாவம் வரும், நமக்கு பாவம் வேண்டாம். அப்ப என்ன பண்ணோம்?
பகவானை நினைத்து பண்ணும்போது அது அக்கர்மா நிலையில போயிடும். தட் மீன்ஸ் செயலின்மை அந்த தனத்துல போயிடும். அப்ப அதுல வந்து என்னது பந்தத்திலிருந்து விடுபட்டுரும். என்ன பந்தம்? பாவம் இல்லை, புண்ணியம் இல்லை. ஏன் அது பந்தம்? பிகாஸ் அது வந்து பாவம் கிடைத்து இல்லாட்ட புண்ணியம் கிடைச்சா என்ன ஆகும்? திரும்பி அதெல்லாம் அனுபவிச்சுட்டு நம்ம வந்து இந்த உலகத்துல பிறப்போம். அதுதான் நமக்கு வேண்டாம். இந்த உலகத்துல பிறந்தா திரும்பி பாவம் புண்ணியம் பண்ணிட்டே இருப்போம். அதே விடுதலை பெறணும்னாக்கா, ஏன்னா அப்புறம் என்ன ரூபத்துல இருப்போம் தெரியாது. அதெல்லாம் நம்ம வந்து பெட்டர் டு ஹேவ் ஒரு விடுதலை நம்ம இப்ப இதுல இருக்கோம், ஜெயில இருக்கிற போல. இப்ப விடுதலை கிடைச்சு நம்ம வந்து இதுல இருந்து விடுபட்டு போய்விடணும். குருவன் அப்படின்னா லிப்யத்தை. இதுல வந்து நம்ம வந்து பந்தப்பட்டுக்க மாட்டோம். எதுல பந்தப்பட்டுக்க மாட்டோம்? இந்த மாதிரி பாவ புண்ணியத்துல பந்தப்பட்டுக்க மாட்டோம். எப்படி இருந்தா பந்தப்பட்டுக்க மாட்டோம்? கர்ம பந்தத்தில் இது நிஷ்காம கர்ம பண்ணும்போது இந்த பந்தத்துல நம்ம வந்து பட்டுக்க மாட்டோம். கிருஷ்ணன் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் கிருஷ்ணன் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை. ஞாத்வாமாம் சாந்தி மிச்சம். இது நல்ல இந்த ஞானம் நமக்கு கிடைத்தா நமக்கு சாந்தி கிடைக்கும். அதுதான் லாஸ்ட் ஸ்லோகம். வந்து இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? 6th சாப்டர். அதோட சுருக்கமா என்ன பார்க்கலாம்? அஷ்டாங்க யோகாவில் முன்னேறுதல். வந்து புது அஷ்டாங்க யோகம் ஆரம்பிச்சு அது வந்து அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணும். சம புத்தி விசிஷ்யத்தை. இதுக்கு எப்படி சமம் டுவாலிட்டி இருக்காது, எல்லாம் சமமா நமக்கு அந்த புத்தி வந்துடும். எதுவும் தாங்கும் இதயம் மாதிரி. எது வந்து சுகமா இருந்தாலும் நோ ப்ராப்ளம், துக்கமா இருந்தாலும் எது இருந்தாலும் டோன்ட் கேர் மாதிரி இருந்துருவோம். நம்ம எதுவும் தாங்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி சம புத்தி விசிஷ்யத்தை, அந்த மாதிரி சம புத்தி கிடைக்கும். அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகளை பார்க்கிறோம். ரகசி ஸ்திதா, அதுல வந்து நிலைத்து இருக்கும். ஏன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும்? அது வந்து 33-36 சொல்லியிருக்கு. அபியாசி என்னத்தும் கவுண்டரியா. அது எப்படி நமக்கு அது பண்ண முடியும்? மனதை எப்படி கட்டுப்படுத்த முடியும்? அர்ஜுனன் கேட்கிறான், ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்த மனசை கட்டுப்படுத்துறதுக்குன்னு. அப்போ அபியாசம் என்னது? நித்தியம் அதை வந்து நம்ம பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தோம்னாக்கா முடிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் என்னது? துறவு மெயினா இதுல இருக்கணும். துறவா நாட் பி பொசசிவா இருக்கக்கூடாது, அட்டாச்மெண்ட் டிட்டாச்சா இருக்கணும். அப்புறம் அந்த மாதிரி இருந்தோம்னாக்கா கண்டிப்பா பிராக்டிஸ் பண்ண வந்துடும். தோல்வியுற்ற யோகியின் இலக்கு என்ன? இப்ப நம்ம எல்லாம் நல்லா பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் ஒரு மாதிரி நல்ல பக்தி. இப்ப அன்னைக்கு ஒரு சொன்னாரு, இந்த பிரபுஜி சொன்னவங்கள 24/7 அதுதான் கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு. ஒரேடியா முங்கி எல்லாம் பண்ணலாம், கரெக்ட் தான். ஆனா அதுக்குள்ள நம்ம வந்து அப்ப இந்த ஜென்மத்துக்கு முடிஞ்சப்பறம் அங்க போய் விடுவோமா கிருஷ்ண உலகத்துக்கு தெரியாது. எவ்வளவு பர்சன்டேஜ் பண்ணிருக்கோம் தெரியாது. 80% தான் பண்ண முடிஞ்சது. 80% தான் நமக்கு வந்தது. பாசிங் மார்க் 100, அங்க போறதுக்கு 100 மார்க் வரணும். ஆனா நம்ம 80 தான் பண்ண முடிஞ்சது. அதுக்குள்ள இந்த உடலை விட்டு விடுறோம்னா என்ன ஆகும்? அப்ப இந்த மாதிரி தோல்வியுற்ற, அப்ப நம்ம தோல்விதான் இந்த ஜென்மத்துல. அந்த மாதிரி ஆத்மாக்கு என்ன ஆகும்? தோல்வியுற்ற யோகின் இலக்கு என்ன? திரும்பி பிறப்பான். இந்த சுச்சீனாம் ஸ்ரீமதாம் கேஹே, நல்ல ஒரு செல்வந்தர் குடும்பத்துல பிறப்பானாம். நல்ல ஒன்னும் கஷ்டம் இருக்காது அங்க. அழகா வந்து, ஏன்னா செல்வந்தர் ஏன் சொல்லியிருக்கானா, மெயினா எல்லாத்துக்கும் இது வேணும், அதுக்கு வேண்டிதான் சம்பாதிக்கிறோம். அதெல்லாம் ஒண்ணும் கஷ்டமே இருக்காது. எல்லாரும் பணம் அப்படி குழங்கிட்டு இருக்கும். சின்ன வயசுல இருந்தே அழகா வந்து பண்ணலாம், ஜபம் பண்ணி அந்த மாதிரி இருக்கலாம். சோ அது போட்டிருக்கு. யாரு வந்து இப்போ தேர்ச்சி பெறலையோ, நான் திரும்பி வேற ஒரு பௌதிக பிறக்கிறோம்னாக்கா டெஃபினட்டா ஹியூமன் பீங்கா தான் பிறப்போம். ஏன்னா நம்ம நல்ல பக்தி பண்றதுனால ஒரு ஹியூமன் பீங் உடல் கிடைக்கும். ஆனா வந்து இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கு. அப்ப ஆனா எதுல எங்க பிறப்போம்னாக்கா நல்ல ஆஸ்டியர் இது ஃபேமிலியில நம்ம பிறப்போம். அப்புறம் பக்தி யோகம் மிக உயர்ந்த யோகம். பக்தி தான் மெயினா. பக்தி யோகம் இஸ் தி டாப் மோஸ்ட். கர்ம யோகாலே நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இன்னைக்கு வந்து 6வது இது முடிக்கிறோம். ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் ஆன் கர்ம யோகா. கர்ம யோகா பக்தியுடன் கர்மா செய்வது, பகவானை நினைத்து கர்மா செய்வது. யுக்த தமோ மதக, இதுதான் வந்து பெஸ்ட். இப்ப யோகா என்றால் என்ன? இந்த மாதிரி ஒரு தலைக்குள்ள காலு கை இந்த மாதிரி எல்லாம் ஒரு எக்ஸசைஸ் மாதிரி பண்றோம். ஹி திங்ஸ் இஸ் டூயிங் யோகா, பட் இது யோகா கிடையாது. எப்ப நம்ம எங்க நிற்பேன் அப்படின்னு அவனுக்கு வந்து உடம்பு வலிச்சு இதாகும், ஸ்டிஃப் ஆயிடும் உடம்பெல்லாம். அப்ப இது வந்து யோகாவா இல்லைன்னு. அப்ப இது யோகாவா? இப்ப எல்லாம் யோகா சென்டர்னு ஆரம்பிச்சு இதெல்லாம் தான் சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப இதெல்லாம் யோகா கிடையாது. இதெல்லாம் என்னது? ஒரு பிசிக்கல் எக்ஸசைஸ், ஸ்டோனிங் மசில்ஸ் அந்த மாதிரி அழகா போடலாம். ஆனா யோகா சொன்னா கேப்சர் பண்ணுவாங்க. ஒரு யோகான்னு ஒரு கிரேஸ். இப்பெல்லாம் மாடர்ன் யோகாக்கு எல்லாம் ஒரு கிரேஸ். ஆஹா யோகா போறேன். ஆனா யோகாவோட அர்த்தமே தெரியாது அவளுக்கு. எல்லாம் மாறி போயிடுத்துப்போம். சோ இந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொடுக்கறது இதெல்லாம் யோகா கிடையாது. அல்லது இது யோகாவா? ஒருத்தன் என்ன பண்றான், தலையை வந்து இதுக்குள்ள நிலத்துல போட்டு தலை குப்புற நின்னு அவன் வந்து பக்கத்துல ஒரு இது கோணி பையும் வச்சிருக்கான், பணம் போடுறதுக்கு தான். மீன் அவன் பாவம் ஏழை, அவனுக்கு தெரிஞ்ச வித்தையெல்லாம் இதுதான். அவன் இந்த மாதிரி இருக்கான், எவ்வளவு சஃபகேட்டிங்கா இருக்கும். ஆனா அது யோகாங்கிற பேர்ல அவன் பண்றது வெரி தப்பு.
இது யோகா கிடையாது, இதெல்லாம் யோகா கிடையாது. எப்ப வெளியில வருவோம்னு சொல்லிட்டு காத்துட்டு இருப்போம். ஆனா இது யோகா கிடையாது, சிம்பிள். அது அப்ப யோகானா என்னதுன்னு வரும். இது யோகாவா? இதுவும் யோகா கிடையாது. அவன் ஒரு வித்தை காட்டுறான், அதுக்கு ஒண்ணு பணம் சம்பாதிக்கிறது. அடுத்தது அல்லது இது யோகாவா? காலு கை மேல ஒண்ணு கீழே அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது இதுவும் கிடையாது. இல்ல இது யோகா, பியர் யோகான்லாம் இப்ப ஆரம்பிச்சிருக்கா. ஃபாரின் கண்ட்ரீஸ்ல நிறைய அதெல்லாம் கேட்கறது இங்க இருக்குமா இருக்கும், எனக்கு அங்கதான் கேட்டது. பியர் யோகா அந்த மாதிரி எல்லாம், பியர் குடிச்சுனே யோகா பண்றேன். இதெல்லாம் யோகாவே கிடையாது. இது என்னவோ சம் நேம். அப்புறம் என்னது, இது பேக் மசில்ஸ்க்கு வேணா மசாஜ் பண்றாப்புல ஒரு ஆட்டுக்குட்டியை மேல வச்சுட்டு யோகா பண்றேன் அப்படின்னு. இதெல்லாம் இந்த மாதிரி கூத்தெல்லாம் பண்ணுவா சில பேர்லாம். இது யோகாவா? இல்ல, இதுவும் யோகா கிடையாது. அப்ப என்னதான் யோகா? சேர் யோகா. இல்ல ஆபீஸ்ல கொஞ்சம் டயர்ட் ஆச்சுன்னா இந்த இதெல்லாம் இப்போ ஐடி கம்பெனிஸ்ல எல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் ரிலாக்ஸேஷனுக்கு இதெல்லாம் கொடுத்துருவான்னு நினைக்கிறேன். அவளுக்குலாம் இந்த மாதிரி கொஞ்சம் மசில்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்றதுக்கு தே டூ சம் ஆக்டிவிட்டிஸ். அப்போ அது யோகான்னு நினைச்சுன்னா அது ஒரு யோகா. இது யோகாவா? இதுவும் யோகா. என்னெல்லாம் யோகா இருக்காம தெரியுமா? இங்க என்னெல்லாம் கொடுத்துருக்கு. பிசிக்கல் அண்ட் மென்டல் ஹெல்த் யோகா, பிரெக்னன்சி யோகா, வெல்னஸ் யோகா, பேக் யோகா, டெஸ்க்டாப் யோகா, பிசினஸ் சக்சஸ். பிசினஸ்ல சக்சஸ் ஆகிறதுக்கு என்னதுனாக்கா அதோட சீக்ரெட் யோகாவா. சேர் யோகா. அப்புறம் இது யோகா ஃபார் கேட்ஸன், ஒரு இது பூனைக்குட்டிக்கு ஒரு யோகா. யோகா ஃபார் வெயிட் லாஸ், ஆபீஸ் யோகா. இப்படி எல்லாம் நின்று இந்த மாதிரி பண்றதுல யோகா. டென்னிஸ் யோகா, யோகா டென்னிஸ் அப்படி எல்லாம் பேர் கொடுத்து அந்த மாதிரி புக்கெல்லாம் வெளியிட்டு நம்மள மாதிரி முட்டாள்கள் தான் அதை வாங்கி படிச்சு அது என்ன கொடுத்துருக்குன்னு ஃபாலோ பண்ணி சில பேர் பண்றாங்க. பட் யோகானா என்னதுன்னு தெரியாது. பகவான் என்ன சொல்லியிருக்கார்? பகவத்கீதால யோகானா என்ன சொல்லியிருக்காரு அதை பார்க்கலாம். அஷ்டாங்க யோகா தான் சொல்லியிருக்காரு. அஷ்டாங்க யோகானா என்றால் என்ன? அஷ்டாங்க யோகா என்பது மனதை ஒருமுகப்படுத்துதல், தியானம், செறிவு, உட்கார்ந்த தோரணைகள், காற்றின் உள்சுழற்சியின் இயக்கங்களை தடுப்பது போன்றவற்றின் ஒழுங்குமுறை செயல்முறைகளால் தன்னை ஈடுபடுத்தி கொள்ளதுதான் பாகவதத்தை கொடுத்திருக்கு. 2.5.16 இதுதான் யோகா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்கு. நான் டீட்டெயிலா உள்ள ஃபுல் யோகா சாப்டர் தான் இது. அதனால கொஞ்சம் இழுத்து நிறைய ஸ்லைட்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். எஸ். அப்ப என்னது அஷ்டாங்க யோகானா என்னது? 8 லிம்ப் யோகா. யோகாவுக்கு 8 லிம்ஸ் என்னது? 8 பார்ட்ஸ், டிவிஷன்ஸ். நியமம், இது யமம் இருக்கு. யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இப்ப 8 அங்கங்கள் இருக்கு. யமானது வெளிப்புற பண்பு. இன்னும் டீட்டெயில் உள்ள போட்டிருக்கு. ஜஸ்ட் ரீட். யமம்னா வெளிப்புற பண்புகள். என்னெல்லாம்? பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, இதெல்லாம் இருக்கே ஒரு பண்புகள் நம்ம பண்றோம். அது நியமம்னா என்னது? உட்புற பண்புகள். ஆசனம், உட்காரும் விதம், இரட்ட தான் உட்காரணும், தியானத்துல இருக்கணும். பிராணாயாமம்னா இது பண்றோம், எல்லாரும் தெரியும். பிராணாயாமம் ஐ திங்க் மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் வில் நோ. ஒரு நாஸ்ட்ரில இருந்து காத்து இழுக்கணும், இன்ஹேல் பண்ணணும், ஹோல்ட் இட். திரும்பி அந்த வேற நாஸ்ட்ரில இருந்து காத்த கீழே விடணும், எக்ஸேல் பண்ணணும், தென் ஹோல்ட் இட். அகைன் இந்த நாஸ்ட்ரில இருந்து இழுத்து ஹோல்ட் இட். இந்த மாதிரி எல்லாம் ஒரு சிஸ்டமேட்டிக் வே ஆஃப் டூயிங் திங். அப்ப என்ன ஆகும்? சூரிய நாடி சந்திர நாடின்னு இருக்கு. அது என்ன, யோகா ரொம்ப பண்றவங்களுக்குலாம் தெரியும். நம்ம கிளாஸ்ல எத்தனை பேர் பண்றா தெரியாது எனக்கு. தே கேன் கரெக்ட் மீ இஃப் ஐ அம் ராங். சூரிய நாடின்னு இருக்கு, ஒரு சந்திர நாடின்னு இருக்கு. இப்ப நமக்கு என்ன, இப்போ ஒரு 2 கண்ணுல ஒரு கண்ணு சரியா தெரியலனாலும் வில் மேனேஜ். ஏன்னா ஏதோ ஒரு கண்ணுல அதே போல 2 கிட்னி இருக்கு எல்லாமே சொல்றா இல்லையா, சமோ வி மேனேஜ். அதே போல நம்ம நாஸ்ட்ரல்லையும் ஒன்னு பிளாக்டா இருந்தாலும் ஒன்னும் நாஸ்ட்ரல் நம்ம பிரீத் பண்றோம், நம்ம கெட்டிங் அலாங். ஆனா ஆக்சுவலி அதனால என்ன இருக்குன்னா கோல்டு காஃப் எல்லாம் இதனால தான் வருது. ஏன்னா சம பேலன்ஸ் இல்லை. அங்க சூரிய நாடி சந்திர நாடி, சூரிய நாடி ரொம்ப உஷ்ணம் கிரியேட் பண்ணும், சந்திர நாடி குளிர கிரியேட் பண்ணும். அது பேலன்ஸா இருந்ததுனாக்கா நம்ம இதெல்லாம் வியாதிகள்லாம் வராது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன்னா. அப்போ அது கரெக்டா இருக்கணும்னாக்கா யூ ஹேவ் டு டூ தட். பிராணாயாமம் பண்றது ரொம்ப நல்லது. அப்புறம் பிரத்யாகாரம், புலன்களை கட்டுப்படுத்தல் இஸ் பிரத்யாகாரம். தாரணை இஸ் கவனம், மனதை ஒருமுகப்படுத்துதல். இது அடக்குதல். அப்புறம் கவனத்தை என்னது, மனதை ஒருமித்தல், ஒரு போக்கஸ் பண்றது. அப்புறம் அந்த இது தியானம், அதுலயே நிலைத்து you have to take it in. That is தியான நிலையில நம்ம இருக்கிறது. சமாதி, அதுல என்னது, தன்னை மறந்து அந்த மாதிரி ஒரு இதுல இருக்கிறது. ஒருமித்தல், ஒருங்கிணைப்பு. இது டீட்டெயில் நான் போட்டிருக்கேன். அஷ்டாங்க யோகா என்பது வெறும் உடல் பயிற்சி அல்ல. யோகா என்ற வார்த்தை யுஜ் என்ற சம்ஸ்கிருத மூலத்திலிருந்து வந்தது. யுஞ்சத்தை அனேன இது யோகா அப்படின்னா அதுல என்ன, அந்த யுஞ்சுன்னு சொல்லிட்டு அந்த யுஜ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேர்டு வந்து யுஜ்னாக்கா இணையறதுன்னு. அதாவது யோகா என்பது பரமாத்மாவுடன் இணைவது. இது என்னது, தாட் ப்ராசஸ்ல ஒன்றிணைப்பது அல்லது பிணைப்பது. அஷ்டாங்க யோகா என்பது யோகாவின் 8 உறுப்புகள். இதயத்தில் உள்ள அவரது வடிவத்தை, இதயத்துல என்ன பரமாத்மா ரூபமா உட்கார்ந்து இருக்கார்,
அவருடைய வடிவத்தை தியானம் செய்வதன் மூலம் பரமாத்மாவுடன் இணைக்கும் 8 படி செயல்முறை ஆகும். என்னது இப்ப பார்த்தோம், யமா நியமா ஆசனா, அதேதான் கொடுத்து கொஞ்சம் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். யமா எனப்படும் முதல் உறுப்பு உண்மை, அஹிம்சை, பேராசை, கண்டனம் மற்றும் திருடுவதை தவிர்த்தல். இதெல்லாம் தான் வெளிப்புற கட்டுப்பாடு. இதெல்லாம் என்னது வெளிப்புற கட்டுப்பாடு தட் இஸ் கால்ட் யமா, தவிர்த்தல் ஆகிய 5 வெவ்வேறு நெறிமுறை கொள்கைகளை கொண்டுள்ளது. நியமா என்னது இன்டர்னல் டிசிப்ளின். அது என்னது எனப்படும் இரண்டாவது உறுப்பு சுய உணர்வு. தான் யாரு, நான் யாரு, ஆத்மா, இந்த சுய உணர்வு. அதெல்லாம் இந்த ஸ்கிரிப்சுரல் ஸ்டடீஸ்ல தான் தெரிய வரும். தவம், தவம்னா என்னது, காட்டுல போய் இது இல்ல. இப்ப 18 days கோர்ஸ் எப்போ நான் சொல்றேன், நம்ம ஒரு கிளாஸ்ன்னு வரோம்னா கண்டிப்பா அது வந்துதான் ஆகணும். ஒரு இது ஒரு தப்பஸ் மாதிரி தான் நினைச்சுன்னு வரோம். நம்ம எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அதெல்லாம் இது தவிர்த்துன்னு நீங்க வரீங்க. தவம், மனநிறைவு அண்ட் வழிபாடு மற்றும் தூய்மை ஆகியவற்றை கொண்டுள்ளது என்னது நியமா. ஆசனாங்கிறது என்னது எனப்படும் மூன்றாவது உறுப்பு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு ஒருவர் நிதானமாகவும் நிலையாகவும் சௌகரியமாகவும் அசையாமல் உட்காரும் தோரணை. நம்ம வந்து எப்படி உட்காரோம், அது ஒரு பாஸ்டர் இருக்கு. அதுதான் வந்து மூன்றாவது உறுப்பு. இந்த அஷ்டாங்க யோகால 8 அங்கங்கள் இருக்கு. அது வந்து தேர்டு இது ஆசனம். பிராணாயமம் வந்து பிராணாயமா அல்லது மூச்சு கட்டுப்பாடு எனப்படும் 4வது உறுப்பு உள்வரும் மற்றும் வெளியேறும் சுவாசம். அதை வந்து சீரா வச்சுக்கணும். பிரத்யாகாரம் எனப்படும் 5வது உறுப்பு புலன்களிலிருந்து விலகுதல். எல்லாம் கண்ணு காது மூக்கு எல்லாம் அந்த புலன்கள்ல இருந்து நம்மள விலக்கி கொள்ளணும். தாரணா எனப்படும் 6வது உறுப்பு மனதை ஒருமுகப்படுத்துறது. அப்புறம் தியானங்கிறது எனப்படும் 7வது உறுப்பு மனதை ஒரு செயல்முறையாக நிலைநிறுத்துவது. ஃபர்ஸ்ட் தியானத்தை தாரணை கொண்டு வருது. நல்ல எனது மனதை ஒருமுகப்படுத்தி அப்புறம் அதுலயே கண்டினியூஸா அதுலயே இருக்கிறதுதான் தியானம். அப்புறம் சமாதி நிலையில என்னது எனப்படும் 8வது உறுப்பு பரமாத்மாவுடன் தன் நினைவிழந்த நிலையில் முழுமையாக ஒன்றிணைத்தல். அந்த மாதிரி சமாதியில இருக்கிறவங்க எல்லாம் பண்ணியே எல்லாம் மறந்துருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாம் தெரியாது என்ன பண்றாங்க. எஸ், நான் எனக்கு குவிக்கா போறேன் அப்படின்னா நம்ம நிறைய ஸ்லைட்ஸ் இருக்கு. ஸோ இட்ஸ் நாட் வெரி நம்ம யோகா இப்ப இது யோகா கிளாஸ் இல்லை, அதுல இன்னும் டீப்பா போறது அவசியம் இல்லை. இது யோகா சாப்டர் தான். ஆனா அது இதை விட எது பெஸ்ட்ன்னு சொல்லிட்டு பகவான் சொல்றதுக்கு வேண்டிதான் இந்த யோகா சாப்டர் வச்சிருக்கான். இந்த யோகாவை கற்க நீங்கள் தயாரா? எஸ், இந்த யோகா கற்கலாம். எப்படி? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னது நிஷ்காம கர்மா தான் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறோம். நிஷ்காம கர்மானா என்னது, நமக்கு வேண்டி இல்லாம பகவானை நினைத்து செயல்களை பண்றதுதான் நிஷ்காம கர்மா. சோ கடமைகள், நம்மளோட என்ன கடமை உண்டோ பகவானை நினைத்து பண்றது. இப்ப இதுல வந்து ஒரு லேடியோட போட்டோ தான் போட்டிருக்காங்க, தெரியும் இல்லையா? இப்ப நம்ம ஒரு லேடி ஆஃப் த ஹவுஸ்னா வீட்டை மாத்திரம் இல்ல எல்லாத்தையும் பாக்குற. அவ வேலைக்கும் போற, இந்த காலத்துல எல்லாரும் வேலைக்கு போறா. அப்ப வேலைக்கும் போகணும், வீட்டையும் பாத்துக்கணும், குழந்தையும் பாத்துக்கணும். எல்லாம் பொறுப்பு அவங்க இதுலதான் இருக்கு. இப்ப எல்லாம் ஒரு அவ்வளவு கை வேணாம் அவங்க பண்றது, வேணா பண்ணவும் செய்யறாங்க. அப்புறம் ஞான யோகம். இப்ப நம்ம பகவத்கீதா படிக்கிறோம், பாகவதம் படிக்கலாம், என்னெல்லாம் கிளாஸ் இருக்கும் நீங்க எல்லாம் அட்டன் பண்ணல. இன்னைக்கு கூட நான் உங்களுக்கு போட்டிருக்கேன் இல்லையா, உங்களோட இன்னைக்கே போட்டேன், நேத்து போட்டேன்னு நினைக்கிறேன் இல்லையா. எல்லா கிளாஸ் எல்லாம் இருக்கு. எல்லா கிளாஸும் உங்களுக்கு எல்லாரும் கம்பல்சரியா பண்ணணும் இல்ல, பண்ணி யாருக்கு சௌரியம் இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு ஜஸ்ட் கீப் இட் ஒரு செக் மாதிரி வச்சிருங்க. எங்க எப்பெல்லாம் முடியறதோ அந்த கிளாஸ்ல, பாகவதம் கிளாஸ் காத்தால 6:30 மணிக்கு நடக்கிறது, அது தமிழ்ல. சரி, இங்கிலீஷ்ல படிக்கணுமா அது பிரபுஜியோட நடக்கிறது. திரும்பி சாயந்தரம் வந்து சைத்தன்ய சரித்தாம். இது வந்து கொஞ்சம் தான் நான் போட்டிருக்கேன், இன்னும் நிறைய நடந்துட்டு இருக்கு. இப்ப சைத்தன்ய சரித்தாம் தான் ஹிந்தியில இப்போ இங்கிலீஷ்ல நடந்துட்டு இருக்கோம். 8:15 ஆரம்பிக்கும். அது சொல்லிவிடும். அதெல்லாம் போடணும்னா எனக்கு 2-3 பேஜ் போயிடும். அதனால செலக்டடா மாத்திரம் நான் போட்டுவிட்டேன். ஃபர்ஸ்ட் மெயினா மங்களாரத்தி, அது காத்தால இருந்து ஆரம்பிச்சு இந்த மாதிரி படிப்படியா நம்ம வந்து ஞானத்தை வளர்த்தலாம். இப்ப என்னது ஞான யோகானாக்க இந்த மாதிரி ஸ்கிரிப்சுரல் ஸ்டடிஸ் எல்லாம் படிக்கணும், ஐக்கியமானது. அப்புறம் இது அஷ்டாங்க யோகா. அஷ்டாங்க யோகானாக்க இப்ப நம்ம பார்த்தோம் என்னெல்லாம் யமா நியமா இதெல்லாம் பார்த்தோம். யோக சித்தி, அதுல வந்து சித்தி பெற்று விடுவோம். இந்த யோகங்கள்லாம் பண்ணி ஒரு சித்தி கிடைக்கும். ஆனா இத கடைசியில இதெல்லாம் எங்க கல்மினேட் ஆகுது, இதெல்லாம் எங்க முடிவு பெறுறதுன்னா பக்தி யோகத்தை. இப்ப ஆரம்பத்துல இருந்தே நம்ம வந்து பக்தியோட தான் இதெல்லாம் பண்ணணும். அப்ப இதெல்லாம் பண்ணும்போது பக்தியில கொண்டு போய் அது நம்மள நன்னாவே பக்தியில வந்து ஸ்ட்ராங்கா கொண்டு போய் நிறுத்தி விடும். எதுவுமே பக்தி இல்லாம இதெல்லாம் பண்ண முடியாது. ஞான யோகமா இருக்கட்டும், அஷ்டாங்க யோகமா இருக்கட்டும், நிஷ்காம கர்மாவா இருக்கட்டும், எல்லாமே நமக்கு வந்து பக்தியோட செய்யும் போது என்னது கடைசியில நம்ம வந்து பக்தியில நன்னா தேர்ச்சி பெற்று விடுவோம். இதுல இருந்து வந்து இன்னும் படிக்கிறதுக்கு ஆரம்பிக்கல, இதெல்லாம் வந்து கொஞ்சம் குவிக்கா நான் படிச்சுன்னு போறேன். அப்புறம் உங்களுக்கு படிக்கிறதுக்கு வேற ஒரு இது கொடுக்குறேன். இப்ப வந்து யமா நியமா அதை பத்தி எனக்கு ஸ்லோகம் இருக்கு, அதை நான் வந்து விடுவிடுன்னு படிச்சுட்டு ஃபினிஷ் இட். ஏன்னா நிறைய இருக்கு ஸ்லைடு, இன்னைக்கு 60-65க்கு மேல இருக்கு. யோகி யுஞ்சி சாரி
योगी युञ्जीत सततम् आत्मानं रहसि स्थितः एकाकी यत चित्तात्मा निराशीर अभिग्रहः अपरिग्रहः அப்படின்னா என்னது? யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்பொழுதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை, இந்த ஒரு பிக்சர் பார்த்தா நம்ம நினைவு, மனதை கவனத்துடன் எப்பொழுதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். உரிமை உணர்வுன்னா என்னது? என்னுடையது இல்லை, நான் அதோட ப்ரொப்ரேட்டர் கிடையாது, என்னோட சொந்தமானது இல்லை, எல்லாமே பகவான் கொடுத்தது, எல்லாம் பகவான் கொடுத்தாலும் நான் எப்படி அதுல உரிமை கொண்டாட முடியும்? அப்ப என்னோட உரிமை இல்லை இல்லை. அப்ப நத்திங் இஸ் மைண்ட் அப்படின்னா எல்லாம் பகவானுடையது. ஆசையும் இல்லை, அவனுக்கு ஒரு ஆசையும் கிடையாது. தனியே வசித்து எந்த நேரமும் பகவான் தியானத்துல இருக்கிறது தான் இது என்னது? யோகியானவன் தன் உடல், மனம் மற்றும் ஆத்மாவை பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். இது யமா. அடுத்தது நியமா. युक्ताहार विहारस्य युक्तचेष्टस्य कर्मसु युक्तस्वप्नावबोधस्य योगो भवति दुःखः. உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் எல்லாம் ஒரு சிஸ்டமேட்டிக்கா இருக்கணும். யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். இந்த யோகா கற்பதன் மூலம் என்னாகும்? எல்லாம் சிஸ்டமேட்டிக்கா உண்ணுதல், யோகா மாத்திரம் இல்லை, இப்ப நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்லி அதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். எவ்ரிதிங் எல்லாமே நம்ம கட்டுப்பாடுல வந்துடும். ஏன்னா அவன் பௌதிக உலகத்துல சம்பந்தமே கம்மியாயிடும். நமக்கு எந்த நேரமும் இதையே கட்டுதான் எப்படி அதுல ஒரு இன்ட்ரெஸ்டே போயிடும். பெட்டர் டேஸ்ட் இங்க கிடைச்சிடும் நமக்கு. ஸோ வி வில் ஆல்வேஸ் பி கிளிங்கிங் டு ஆல் திஸ். ஸோ என்னது? உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை எல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரீமா பண்ண மாட்டோம். எல்லாம் லிமிட்டடா எவ்வளவு வேணுமோ அவ்வளவு பண்ணி எல்லாமே. ஆனா யோக பயிற்சியின் மூலமாக இதெல்லாம் துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். அப்புறம் இது ஆசனம். शूचो देशे प्रतिष्ठाप्य स्थिरम आसनम आत्मनः नाति उच्छित नात्युच्चरितम नाति नीचम. மேலே இருக்க கூடாது, கீழே இருக்க கூடாது. शैलाजिन कुशोत्तरम. அப்புறம் तत्रैकाक्रम मन कृत्वा यदचित्तेन्द्रिय प्रियः उपविश्यासने भुञ्ज्यात् யோகமாத்மா விசுத்தையே. யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்பை புல்லை பரப்பி அதனை மாந்தோலாலும் மென்மையான துணியாலும் மறைக்க வேண்டும். அப்ப சில பேர் எனக்கு கொஸ்டின் கேட்டாங்க, நம்ம இந்த மாதிரி கிளாஸ்ல தான் ஏன் அப்போ அவன் தான் புலன்ல எல்லாம் நம்பி நம்ம புலன் இன்பத்துலதான் இருக்கக்கூடாது, ஏன் மான் தோல் வேணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மாலை அடிச்சு அந்த தோல் போடுறோம், அப்படியெல்லாம் கிடையாது. இறந்து போன அனிமல்ஸ் இருக்கும், அதோட தோலை தான் முக்கியம். ஏன் சாஃப்ட் வேணும்? வை ஹி வாண்ட்ஸ் சாஃப்ட்? எங்க வேணா உட்காந்து பண்ணலாமே எனக்கா. ஆஃப்டர் ஆல் ஹியூமன் பீயிங், ஒரு உடம்பு ஒரு மாதிரி சௌரியமா உட்கார்ந்தாதானே நிலைச்சு இந்த மாதிரி பண்ண முடியும். கரடு முரடா இருக்கும்போது எவ்வளவு நேரம் தான் உட்கார முடியும் இல்லையா? சோ ஹி நீட்ஸ் ஒரு ப்ராப்பர். ஆனா அதுக்குன்னு குஷன், சோஃபா எல்லாம் கேட்கலாம். ஜஸ்ட் ஒரு புல்லுக்கு மேல அப்புறம் அந்த இதெல்லாம் முள்ளெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இல்லாம இருக்கிறதுக்கு ஒரு கொஞ்சம் சாஃப்டா துணி மானோட தோலை, அந்த மான் தோலாலும் மென்மையான துணியாலும் மறைக்க வேண்டும். இந்த ஆசனம் மிகவும் உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். ஏன் உயரமாக இருக்கக்கூடாது? நாத்தி உச்சரித்தம் நாத்தி நீச்சம் அப்படின்னா என்னது? ரொம்ப மேலே இருக்கணும். தியானத்தை இருக்கும்போது ஒரு நேரம் ஆக்சுவலி கண்ணை மூட மாட்டாங்க இவங்க. நாசி இதுல இங்கதான் பார்ப்பாங்க. இந்த நாசியோட எண்டுல தான் கண்ணை அப்படி வச்சு பார்த்துட்டே அவங்க மயக்கம் இருப்பாங்க. கண்ணை திறந்துருந்தா என்னாகும்? வேற இதுல எல்லாம் புலன்ல எல்லாம் நம்ம ஏதாவது கண்ணுக்கு தெரியும், டிஸ்ட்ராக்ட் ஆயிடும். கண்ணை மூடி இருந்தா தூக்கம் வரதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால ஹாஃப் க்ளோஸ் ஐல தான் அவன் பார்த்துட்டு இருக்கான். சோ எங்க அதிகமான உயரமான இடத்துலயும் உட்காரக்கூடாது, தாழ்வாகவும் இருக்கக்கூடாது. உயரமாக இருந்ததுனாக்கா ஒரு வேளை தூக்கம் விழுந்ததுனாக்கா விழுந்து பட்டுக்கும். அப்புறம் தாழ்வாக இருந்ததுன்னா பூச்சி புழு ஏதாவது இருக்கும், அவனுக்கு கடிக்கும் இல்லையா, அது கொஞ்சம் உயரமாக இருக்கும். அதனால புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். இந்த மாதிரி உட்கார்ந்துருக்கணும். இதுதான் என்னது? போஸ்டர், ஆசனம். ஆசனானா போஸ்டர். அப்புறம் பிராணாயாமா. எஸ், பிராணாயாமா. ஸ்பர்ஷான் கிருத்வா பாஹ்யாம்ஷ சக்ஷுசைவாந்தரே ப்ருவோ பிராணா அபானோ சமோ கிருத்வா
नासाभ्यन्तरचारिणो यतेन्द्रिय मनोबुद्धिर्मुनिर्मोक्ष परायणः विकदेच्छा क्रोधो सदा मुक्त एव सः எல்லா புறப்புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி புருவ மத்தியில் போட்டிருக்கேன். புருவ மத்தியில் கண்களையும் பார்வையும் நிறுத்தி புருவ மத்தியில போட்டிருக்கேன். நான் பூக்கு நுனி நினைச்சேன். புருவ மத்தியில் அது பயங்கரமா இருக்கேன். கண்களையும் பார்வையும் நிறுத்தி நாசிக்குள் வெளி சுவாசங்களை நிறுத்தி மனம், புலன்கள், அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி ஆசை, பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபடுகிறான். இந்த மாதிரி இருக்கிறவன் என்னது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவனுக்கு வந்து பௌதிகத்துல ஆசையே இருக்காது. ஒண்ணுமே நமக்கு வந்து வேணும்னு இருக்கவே இருக்காது. அப்ப ஆசையும் இருக்காது, கோபம் இருக்காது. ஆசை இருக்குன்னா என்ன ஆகும், ஒரு விரக்தி வரும், கிடைக்கலைன்னா கோபம் வரும். அந்த மாதிரி பயம் ஒண்ணுமே இருக்காது, கோபம் இவற்றிலிருந்து விடுபடுகிறான். எப்போதும் இந்நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவனே. பிரத்யாகாரம் யுஞ்சன்ன ஏவஸ்தாத்மானம் சதாத்மானம் யோகி நியதமானசः சாந்திம் நிர்வாண பரமாம் மத் சமஸ்தாம் அதிகச்சதி. இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதிக வாழ்வை களைந்து இறைவனின் திருநாட்டை, கிருஷ்ண உலகத்தை அடைகிறான். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி பிரத்யாகாரம். இது நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. பட் ஸ்லோகம் இருக்கு, அது படிக்கதான் வேணும்னு சொல்லிட்டு நான் படிக்கிறேன். அடுத்த தாரணம். யதா விநியதம் சித்தம், சித்தம் இல்ல சித்தம், ஆத்மன் ஏவாவதிஷ்டதே நிஸ்பிருஹ சர்வகாமேபியோ யுக்த இத்யுச்யதே ததா. யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும்போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகின்றான். எல்லாம் ஒரு ஸ்லோகம் போட்டிருக்கு. இதுல என்ன கொடுத்திருக்கு, யோக பயிற்சியின் மூலமாக மனதை நல்லா கட்டுப்படுத்தி ஜட ஆசை, அதான் திரும்பி அதேதான், ஜட ஆசைகளிலிருந்து விடுபட்டு உன்னத நிலை பெறும்போது யோகத்தில் நன்கு நிலை பெற்று விடுகிறான். அடுத்த தியானம். யதா தீபோ நிவாதஸ்தோ நேங்கதே சோபமாஸ்மிருதா யோகினோ யத சித்தஸ்ய யுஞ்சதோ யோகம் ஆத்மனः. சாந்தி மாதாஜி, some network issue, so I joined late. சாந்தி, ஓகே மாதாஜி, நான் மார்க் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதை போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்பொழுதும் ஸ்திரமாக உள்ளான். ஒரு காற்று இல்லாத இடத்துல தீபம் பற்றி மெதுவா இருந்துட்டே இருக்கும், அசையாம இருந்துருக்கும். அது போல இவனோட தியானம் பகவான் இடத்துல எப்படி இருக்கும், எப்போ நிலை பெற்று அந்த மாதிரி பகவான் இடத்தில் அந்த மாதிரி அவன் தியானத்தை பண்ணுவான். இதுதான் தியானம். ஆல்ரெடி டீட்டெயில் பார்த்துட்டோம். இதுல வந்து எவ்வளவு 4 ஸ்லோகம் இருக்கா. யத்ரோ பரமதே சித்தம் நிருத்தம் யோக சேவையா யத்ர சைவாத்மனாத்மானம் பஷ்யன்னாத்மனி துஷ்யதி சுகமாத்யந்திகம் யத்தத் புத்திக்ராஹ்யம் இந்திரியம் வேதி யத்ர ந சைவாயம் ஸ்திதஸ்சலதி தத்வதः யம் லப்த்வா சாபரம் லாபம் மன்யதே நாசிகம் ததः யஸ்மின் ஸ்திதோ न दुःखेन गुरूणापि विचाल्यते तं विद्या दुःख संयोग वियोगं योग संचितं न निश्चयेन योक्तव्यो योगो अनिर्भिन्न சேதசா. தமிழ் இல்லையா, தமிழ்ல கொஞ்சம் படிக்கிறது கஷ்டம் தான். நீங்களும் கஷ்டமா தான் படிக்கிறாள் எனக்கு தெரியும். ஆனா சான்ஸ்கிரிட் உங்களுக்கு தெரியாது இல்லடா. சான்ஸ்கிரிட் இஸ் த பெஸ்ட். நான் சான்ஸ்கிரிட் வச்சுதான் படிப்பேன், தமிழ்லாம் கஷ்டம் தான். எனிவே, சமாதி என்று அழைக்கப்படும், இது வந்து இப்ப சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. சமாதி நிலையில என்னது, ஜட செயல்கள்ல ஒண்ணுமே இருக்காது, எல்லாம் டோட்டலி இஸ் அப்சார்ப்ட் இன் பகவானோட இதுல இருக்கான். தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். அவனுக்குள்ள அந்த திறன் இருக்கிறதுனால்தான் வந்து தூய மனதால வந்து he will enjoy that. ஒருத்தன் வந்து நல்ல தியானத்துல இருக்கான் அப்படின்னா உட்கார்ந்துட்டே இருப்பான் நல்ல தியானத்துல. நமக்கு தோணும் அவன் தூங்குறான்னு. தூங்குறதெல்லாம் முடியாது. அவன் ஒருத்தர் இப்படி உட்காந்து தூங்க முடியுமா, தலை சாஞ்சு போயிடும் இல்லையா, தூக்கத்தை அப்படி தலையெல்லாம் அப்படி சோர்ந்து போயிடும். இவன் நல்ல இரெக்டா உட்காந்துட்டு என்ன நடக்குன்னு தெரியாது, நல்ல தியானத்தை இருப்பான். அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். ஆனா வெளியே உலகத்துல என்ன நடக்கிறது தெரியாது. நல்ல ஒரு என்ஜாய் பண்ணிட்டு அவனுப்பான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவதில்லை.
இதை விட உயர்ந்த லாபம் எதுவும் இல்லை என்று நினைக்கிறான். அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுகிறது. என்ன துயரம்னா அவனுக்கெல்லாம் டோன்ட் கேர். ஏன்னா அவன் உடலே அவனுடையது இல்லை. இப்போ என்னுடைய சொந்தம்ங்கிறது இங்க ஒண்ணு இல்லை. அப்ப என்ன துக்கம் வந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேர் ஃப்ரீயா முடித்து விட்டேன். இப்ப உங்களுக்கு தான் இனிமே எல்லா ஸ்லோகம் நீங்க ஒரு இடத்துல படிக்கலாம். வெயிட்டிங் அது எப்ப முடியும் அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. எல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா. எஸ் செல்வகுமார் படிங்க. எல்லாரும் கிடுகிடுன்னு ஹேண்ட் ரைஸ் பண்ணா எல்லாருக்கும் சான்ஸ் கிடைக்கும். இல்ல நீங்க சொல்லலாம், நான் மாதாஜி நான் படிக்கிறேன்னு சொன்னா உங்களுக்கு நான் சான்ஸ் படிங்க. செல்வகுமார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச அநாஸ்ரிதः கர்ம பலம் காரியம் கர்ம கரோதி யः ச சந்நியாசி ச யோகி ச ந நிரக்னிர் ந சாக்ரியக. அப்ப இதுல என்ன புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், செயலின் பலன்களில் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே சந்நியாசியும் உண்மையான யோகியுமாகிறானே தவிர வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலற்றவனும் அல்ல. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அகர்மா. இதுதான் நான் கொஞ்சம் இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டி சொல்லியிருக்காரு. இதுல என்ன சொல்ற, செயலில் இப்ப ஒருத்தர் இந்த ஜஸ்ட் ஒரு ஃபார்மரோட காட்டியிருக்கான். அவர் வேலை பண்ணிட்டே இருக்கார். எவ்வளவு கிரெயின்ஸ் அவருக்கு எவ்வளவு என்ன சொல்லுவாருக்கு எவ்வளவு உற்பத்தி ஆச்சுன்னு அவருக்கு கவனம் இல்லாம வேலை பண்ணிட்டே இருக்கும்போது என்ன ஆகும், செயலின் பலன்களை பற்றற்று கடமைக்காக செயலாற்றுகிறான். அவன் தான் ஒரு ட்ரூ சன்னியாசி. சன்னியாசி அவன் உண்மையான யோகியும் கூட ஆவார். அதை தவிர வேள்வி நெருப்பை மூட்டாதவன் அப்படின்னா என்னதுனாக்கா, சில பேர்லாம் ஒரு மாதிரி நான் எல்லாம் படிச்சுட்டேன், இனிமே எனக்கு என்னத்துக்கு இந்த யாகம் இதெல்லாம் என்னத்துக்கு எனக்கு பண்ணோம், நான் ஒரு பக்குவம் அடைஞ்சுட்டேன்னு நிறுத்துறாங்க. அந்த மாதிரி உள்ளவன்லாம் யோகி கிடையாது. அவள்லாம் சன்னியாசி. அவ இது கிடையாது, சன்னியாசியும் கிடையாது. நம்மளோட கடமை என்ன உண்டோ அது பண்ணிட்டு தான் இருக்கணும். இதெல்லாம் டேக்ஸ் அஹெட். அப்புறம் இது என்னன்னாக்கா ஒன் மோர் திங், அகர்மா. பகவானை நினைத்து பண்ணும்போது என்னன்னாக்கா அகர்மா நிலையில இப்ப இவன் அப்படிதான் பண்றாங்க, ஒரு டியூட்டி நினைச்சு தான் பண்ணிட்டு இருக்கான். அந்த மாதிரி நம்ம வேள்வி மூட்டாதவன் என்னது தனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற பருவத்துல அந்த மாதிரி பண்ணாம விடுறான். அவன் யோகி கிடையாது. யூ ஹேவ் டு டு இட். எஸ் நெக்ஸ்ட். யாருமே ஹேண்ட் ரைஸ் பண்ணலையா? பாகியலட்சுமி மாதேஜ் படிங்க. உங்க பேர் இங்க கீழே பார்த்தேன். படிங்க பாகியலட்சுமி மாதேஜ். பாகியலட்சுமி மாதாஜி எங்க போயிட்டாங்க? ஹரே கிருஷ்ண மாதாஜி. இருக்க மாதாஜி. படிங்க. நேத்துக்கே நீங்க சொன்னேன், ஆனா இது முடிஞ்சு போயிடுது, ஸ்லோகம் முடிஞ்சு போயிடுது. இப்ப படிங்க. பந்துர் ஆத்மாத்மனஸ்தஸ்ய ஏனோத்மைவாத்மனாஜிதஹ அநாத்மனஸ்துவ சக்ருதிவே வர்தேதாத்மைவ சத்ருவத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொபைல்ல படிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு இல்லையா மாதாஜி? எனக்கு தெரியும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். இப்போ மனசு யார் கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்களோ அவன் என்ன ஆகும், மனசு அவனுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆயிடும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கு அதுவே மிகப்பெரிய விரோதி ஆகும். மனசை கண்ட்ரோல் பண்ணல, அது கேட்கறதுக்கெல்லாம் இசைஞ்சு கொடுத்து ஓகே சரி சரின்னு சொன்னோம்னாக்கா அது நம்மள ஆட்கொண்டுடும். அப்புறம் நம்மள எனிமி தான். he will be our first class enemy. நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணி நோ நோ எல்லாத்துக்கும் நோ சொல்லிட்டே இருக்கணும். அதுக்கு மனசுக்கு மாத்திரம் நம்ம இடம் கொடுத்துட்டோம்னா அது நம்ம தலையில நின்று ஆடும். அதுதான் இதுல கொடுத்துருக்க. எஸ் சரவண ஜோதி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா படிங்க. நாத்யஷ் நதஸ்துயோஹோஸ்தி நசைகாந்தம் அனஷ்ணதஹ நஷாதி ஸ்வப்ன ஷீலஸ்ய ஜாக்ரதோ நைவ சார்ஜுன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அர்ஜுனா, எவனொருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கிறானோ, நான் ரொம்ப சில பேர்லாம் பெருமை அடிச்சுப்பேன், நான் ரொம்ப கம்மியா தான் சாப்பிட்றேன், அதெல்லாம் பெருமைக்கே இல்லை. எவ்வளவு வேணுமோ அவ்வளவு சாப்பிடணும், எவ்வளவு வேணுமோ அவ்வளவு தூங்கணும், எல்லாம் கரெக்ட் தான். அர்ஜுனா, எவனொருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கிறானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகிறானோ அத்தகையோம் யோகியாவதற்கான வாய்ப்பே இல்லை. இதை விட இவ்வளவு டீட்டெயிலா பகவான் சொல்ல முடியும். அதான் வாழ்க்கைக்கான இதுதான். நமக்கு மேனுவல், லைஃப் மேனுவல் தான் இது. எப்படி இருக்கணும், என்ன எப்படி எல்லாம் ஒரு ஸ்லோகத்தை இட் இஸ் பீன் டாட். நம்ம எல்லாம் சீரியஸா எடுத்துட்டு நம்ம பகவான் சொல்லியிருக்கார், அது போல நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைச்சோம். எஸ் கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி நெக்ஸ்ட் படிங்க. படிங்க பிரபுஜி, சத்தம் வருது. யோ மாம் பஸ்யதி சர்வத்ர சர்வம்
सम ममे पश्यति तस्याहं न प्रणश्यामि स च मेत प्रणश्यति। हरे कृष्णा। न प्रभुजी, அது சச்சமேன பிரணஷ்யதி. हरे कृष्ण। ஹரே என்னை எல்லா இடங்களிலும் எல்லாவற்றையும் என்னிலும் காண்பவன் என்னை ஒருபோதும் இழப்பதில்லை. அப்படின்னா என்னது? எங்க பார்த்தாலும் நமக்கு யாரை பார்த்தாலும் பகவான் என்ன பரமாத்மா இருக்கா. நம்ம இதுக்கு முன்ன நேத்து பார்த்தோம் இல்லையா? வந்து ஒரு சமதர்ஷினாக யோகி, ஒரு நல்ல படித்த அறிவாளி. எப்படி அவன் வந்து யானையை பார்த்தாலும் சரி, ஒரு ஒரு நாயை பார்த்தாலும் சரி, ஒரு யாரு காட்டுவாசியை பார்த்தாலும் சரி, யாரை பார்த்தாலும் வந்து அவன் வந்து சமதர்ஷனமா பாக்குறான். சோ அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி இது ஞானி வாழதான் பார்க்க முடியும். ஆனா யாரு வந்து என்னை எல்லா இடங்களிலும் எல்லாவற்றையும் என்னிலும் அப்படின்னா என்னது? ஒரு சூரியனை பார்த்தாலும் அது கடவுளோட ஒரு கண்ணு, சந்திரனை பார்த்தாலும் அது ஒரு கடவுளோட கண்ணு, ரெண்டாவது கண்ணு. அந்த மாதிரி எதை பார்த்தாலும் பகவானோட நினைவா அது பகவானோட தான். அப்புறம் பகவான் எல்லா இடத்திலையும் பாக்குறவன் காண்பவன் என்னை ஒருபோதும் இழப்பதில்லை. அப்ப எந்த நேரமும் பகவானோட தியானத்தை தான் அவருக்கான அர்த்தம். நானும் அவனை ஒருபோதும் இழப்பதில்லை. நம்ம எப்படி பக்தி பண்றோமோ அது போல ரெசிப்ரோகேஷன் கிடைக்கும். He is not partial. பகவான் இஸ் நாட் பார்ஷியல் டு எனிபடி. யாருக்கும் வந்து அவன் வந்து என்னது நல்ல செல்வந்தரா இருக்கார், அப்ப அவனுக்கு வந்து நம்ம நல்லா கொடுக்கலாம். இவன் என்ன ஏழை, அந்த செல்வந்தர் ஏழை, படிச்சவன் ரொம்ப PhD படிச்சிருக்கான், அவனுக்கு வந்து நல்ல கிரேஸ் பண்ணலாம். இன்னும் அதெல்லாம் பகவானுக்கு முன்னாடி எல்லாம் துச்சம் தான். பகவானுக்கு சேவை பண்றதுல எஸ், யார் நிறைய சேவை பண்றாங்களோ எஸ், அது கொஞ்சம் பார்ஷியாலிட்டி இல்ல, டெஃபினெட்லி பகவானை நிறைய சேவை பண்ணும்போது அவரோட கடாட்சம் கிடைக்கும் நமக்கு. சோ நான் அவனை ஒருபோதும் இழப்பதில்லை. அவன் இந்த மாதிரி இருக்கிற தூய பக்தனுக்கு ஒருபோதும் அவன் வந்து இழக்க மாட்டான். சோ ஃபார் எக்ஸாம்பிள் இது என்னது, கோபிமார்கள் எல்லா கோபிக்கு என்ன தோன்றது? கிருஷ்ணர் எங்கூட தான் ஆடுறாரு. கிருஷ்ணர் எங்கூட ராசலீலா இதுல பாக்கலாம், ராசலீலா அந்த சாங்ஸ்ல எல்லாம் போடுவா. ஒரு கோபிக்கு என்ன தோன்றதுன்னா எங்கூட தான் கிருஷ்ணர் ஆடுறாரு, எங்கூட தான் கிருஷ்ணர். அவ்வளவு பக்திய வாழ்க்கை. கிருஷ்ணர் ஒரு இடத்துல பார்த்து பாக்கி எல்லாரும் இப்படி அந்த மாதிரி கிடையவே கிடையாது. கிருஷ்ணர் வாழ்க்கை எல்லாம் அந்த ஒரு பாவனை, கிருஷ்ணர் எங்கூட தான் இருக்காரு. அந்த மாதிரி ஒரு டிவோஷன், லவ் அண்ட் டிவோஷன் பகவான் கிட்ட நமக்கு இருக்கணும். அடுத்தது யாருமே ஹேண்ட் ரைஸ் பண்றது இல்லையா? வேண்டாம, படிக்க வேண்டாமா? யாருக்கும் படிச்சவாளே ஹேண்ட் ரைஸ் பண்ண வேண்டாம், யார் படிக்கலையோ அவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். இவ்வளவு பேர் இருக்கோமே, யாருக்குமே படிக்க வேண்டாமா? நம்ம ரெடி சர்ப்ரைஸ். ஏன் நம்ம கிளாஸ்ல இப்படி இருக்கோம் நம்ம? ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் பார்த்தேன் இப்போ ஒரு நிமிஷம் இன்னும் எவ்வளவு பேர் இருக்கா? ஏன் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லையா? இல்ல படிச்சவா ஹேண்ட் ரைஸ் பண்ண வேண்டாம். கிருஷ்ணமூர்த்தி பிரபு இப்ப நீங்க படிச்ச இல்லையா, அதுக்கே சான்ஸ் திரும்பி ஒரு ரவுண்ட் ஆகட்டும் எல்லாருக்கும். அப்ப இப்போ இது இல்ல இல்லையா, ஆடியோ மியூட்டு, வீடியோ மியூட்டு. அப்ப நீங்க சீட்லயே இல்லையோன்னு அப்படி எனக்கு தோன்றது. ஹரே கிருஷ்ணா. ஓகே, 3 பேர் இப்ப ரேஸ் பண்ணிருப்பேன். அதுக்கப்புறம் ரிப்பீட் பண்ணலாம். யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னாக்கா இப்போ நீங்க எல்லாம் ரிப்பீட் பண்ணலாம். ஓகே, எஸ் சிந்து கோபி மாதாஜி படி. சஞ்சலம் ஹி மன கிருஷ்ண பிரமாதி பலவத்ருடம் தஸ்யாஹம் நிக்ரஹம் மன்யே வாயோரிவ சுதுஷ்கிருதம். சாரி, சுதுஷ்கரம். ஓகே மாதாஜி. அந்த மாதிரி கொஞ்சம் சின்னது வரும். ஓகே, அப்புறம் இதுல என்னது, கிருஷ்ணா மனம். அப்ப என்ன சொல்றாரு, அர்ஜுனன் சொல்றார், கிருஷ்ணா இந்த மனசை வந்து என்னால கட்டுப்படுத்தவே முடியறதில்லை. இது அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும், கட்டுப்பாட்டுக்கே வரமாட்டேங்குது. நம்மளும் அப்படிதான் ஜபம்லாம் பண்ணும்போது நல்லா தியானம் பண்ணிதான் பண்ணணும் தான் சொல்றோம். ஒரு 2 நிமிஷத்துக்கு தியானம் இருக்கும், அதுக்குள்ள எங்கேயோ போயிடும், தெரியவே தெரியாது எப்ப மனசு எங்க போச்சு. அப்புறம் இழுத்து பிடிச்சுதான் தியானம் பண்ண வேண்டியிருக்கு. சோ குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமாக எனக்கு தோன்றுது. வீசும் காற்றை வேணா நான் வந்து இப்போ அந்த பிரெத் கண்ட்ரோல் கூட நான் வேணா கொஞ்ச நேரத்துக்கு நீங்க ஹோல்ட் பண்ண சொல்லுங்க, அது வேணா நான் பண்ணிடுறேன். ஆனால் எனக்கு வந்து இந்த மனசை மாத்திரம் என்னால கண்ட்ரோல் பண்ணவே முடியலைன்னு சொல்லிட்டு அர்ஜுனன், அவன் பெரிய வில்லாளி, அவருக்கு நல்ல போக்கஸ்டு மைண்ட். சின்ன வயசுல இருந்தே அவன் வந்து பயங்கர போக்கஸ்டு. நேற்றுக்கு பார்த்தோம் அவரோட இல்லையா, வந்து கீழே இது பிம்பத்தை பார்த்து மேல இலக்கு அடிக்கப்பட்டோம். அப்புறம் என்னது, சின்ன வயசுலயே வந்து அந்த ஒரு பட்சியோட கண்ணை அடிக்கணும்னு சொன்னா எல்லாரும் அதை தெரியாது இதை தெரியாதுன்னு சொல்றான். ஆனா இவன் மாத்திரம் தான் என்ன தெரியறதுன்னா அந்த பட்சியை தான் தெரியறது, அந்த பேர்டோட ஐ தான் தெரியறது, வேற ஒண்ணுமே எனக்கு கண்ணுக்கு தெரியல. இஸ் வெரி போக்கஸ்டு மேன். அந்த மாதிரி இருந்துட்டு அவருக்கே இவ்வளவு கஷ்டம்னா நம்மள மாதிரி இவாளுக்கெல்லாம் கேட்கவே வேண்டாம். நமக்கு போக்கஸே பண்ண முடியாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதுலயும் நமக்கு ரொம்பவே கஷ்டம் இந்த மாதிரி இதெல்லாம் பண்றது. யோகா எல்லாம் பண்றதுன்னா ரொம்ப தியானத்தோட பண்ணது ரொம்ப கஷ்டம் தான் அப்படின்னு. அப்ப அவர் அந்த மாதிரி சொல்றார், கிருஷ்ணாட்ட வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமானதாக எனக்கு தோன்றுகிறது. எஸ்,
அடுத்தது சிந்து கோபி மாதாஜி ஹேண்ட் டவுன் பண்ணிடுங்க. இல்ல யாரு படிச்சா இப்போ? சிந்து கோபி மாதாஜி தானே படிச்சா இல்லையா? ஆமா, டவுன் பண்ணிடுங்க. நிவேதிதா மாதாஜி படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. ஃபர்ஸ்ட் ஸ்ரீ படிக்கிறோம். சரவண ஜோதி யாரு செகண்ட் டைம் படிக்கிறோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் டைம் எல்லாரும் சான்ஸ் கொடுக்கலாம். நிவேதிதா மாதாஜி படிங்க. श्री भगवानुवाच असंशयं महाबाहो मनो दुर्निग्रहं चलम् अप्यासेन तु कौन्तेय वैराग्येन सकृह्यते. हरे माताजी. ஹரே பகவான் அதுக்கு என்ன பதில் சொல்றார்? அசம்சயம். கரெக்ட், நீ சொல்றது கரெக்டா, சம்சயமே இல்லை. சம்சயம்னா என்னது? டவுட்டே கிடையாது. நீ சொல்றது எல்லாம் கரெக்ட் தான். மகாபாகோ, நல்ல புஜங்களை உடைய உடையோனே அப்படின்னு என்ன சொல்ற? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தியின் மகனே, அமைதியற்ற மனதை அடப்பது சந்தேகமின்றி மிகவும் கடினம். பகவானை அக்செப்ட் பண்ணி விட்டார். சோ நமக்கு வந்து ஏன் நான் இப்படி இருக்கேன்னு நினைக்க வேண்டாம். மனம்னா அப்படிதான் இருக்கும். ஒரு குரங்கு போயிட்டு நீ வந்து தாவாதே அப்படின்னு உட்கார்ந்துன்றா உட்காராது. அந்த குரங்கோட தன்மை அதுதான். ஒரு இது பாம்போட தன்மை கொட்டுறதுதான். அந்த மாதிரி தேளுக்கு கொட்டதான் தெரியும். சோ அந்த மாதிரி ஒரு தன்மையுடைய அதுதான். சோ மனம்ங்கிறது இந்த மாதிரி தாவி தாவி போறதுதான் அதோட நேச்சர். சோ அதுக்கு சந்தேகமின்றி மிகவும் கடினமே. ஆனால் தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையாலும், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நமக்கு வந்து வேற விதத்துல வேற இடத்துல எல்லாம் பற்று இல்லாம இருந்து ஒண்ணுமே இல்லை நம்மளோட. எவ்ரி திங் இஸ் நம்ம வேற ஒரு இதுலயும் ஆசை இதெல்லாம் இல்லைன்னாக்கா தாராளமா உங்களால பண்ண முடியும். அப்படி பயிற்சியினாலும், கண்டிப்பா பயிற்சியும் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது இது சாத்தியமாகும்னு பகவான் சொல்லியாச்சுன்னா அப்போ என்னது? we should go ahead, நம்ம ட்ரை பண்ணலாம். எஸ். அப்புறம் யார் படிக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் டைமர்ஸ் யாராவது ஹேண்ட் ரைஸ் பண்றீங்களா? நிவேதிதா மாதாஜி ஹேண்ட் டவுன் பண்ணுங்க. சரவண ஜோதி மாதாஜி இருக்கட்டும். ஜி சாந்தி மாதாஜி படிக்க வேண்டாமா? இன்னைக்கு விரதமா? அமுதா மாதாஜி உங்களுக்கு படிக்கணுமா? நீங்க படிச்சு நான் பார்த்ததே இல்லையே. எஸ் மாதாஜி. சாந்தி நீங்க அதை ஹேண்ட் ரைஸ் பண்ணல. அப்ப நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணதான் சான்ஸ் கொடுப்பேன். அமுதா மாதாஜி இருக்கேளா? பூனா மாதாஜி, ஹேமவதி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. வேணுகோபால் பிரபுஜி இன்னைக்குதான் வந்திருக்கீங்களா? வேணுகோபால் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. பேசக்கூட மாட்டீங்க. ராதாகிருஷ்ணன் பிரபுஜி ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ன படிக்க வேண்டாம்? ஆடியோ ப்ராப்ளம். செல்போன்ல வந்து சின்னதுக்கு. அச்சா தெரிய மாட்டேங்குது. ஓகே ஓகே. சாந்தியார் மாதாஜி யாருக்கு படிக்கும்? மணி பிரபுஜி ஏன் படிக்கலாம்? மாதாஜி படிப்பாங்களே. மணி பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஓகே, யாருக்கு படிக்கணும் படிங்க. இப்ப வந்து யார் ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கோங்க அவங்களுக்கு கொடுப்பேன். கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி, ஹெரம்பன் பிரபுஜி நீங்க படிக்கிறடா? இதுல ஹேண்ட் ரைஸ் பண்ணி வைங்க. செல்வகுமார் எனக்கு தெரியல ஆக்சுவலி யாரும். ஓகே, என்ன நெக்ஸ்ட் ஸ்லோகம் வருது. இதுல ஸ்லோகம் இல்ல. அப்ப இது மனம் ஒரு எதிரியா நண்பனா அப்படின்னு இது ஹேண்ட் ரைஸாவே இருக்கட்டும். நான் திரும்பி லோவர் பண்ணாலும் எனக்கு தெரியாது. திரும்பி தேடணும். அப்ப நம்ம எப்படி அது நம்ம கையில தான் இருக்கு. மனசை வந்து எதிரியா வச்சுக்கணும், நண்பரா வச்சுக்கணும்தும் நம்ம கையில தான் இருக்கு. நண்பனா வச்சுன்னா நம்ம எல்லாம் ஜெயிச்சுட்டு போலாம். எதிரியா வச்சோம்னா அது இழுக்கிறதுக்குலாம் நம்ம ஆடியும் இருக்கும். தோல்விதான் எல்லாத்தையும். ஹரே கிருஷ்ணா. செல்வகுமார் மியூட், சாந்தி மியூட். எஸ், எல்லாரையும் மியூட் பண்ணிடுறேன். நான் சத்தம் இப்போ ஆரம்பிச்சிடலாம். சாந்தி மாதாஜி படிங்க. யோகாவில் வெற்றியை அடைய தவறும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யோகாவில் வெற்றியடைய தவறும் ஒருவரின் இலக்கு என்ன? பிராப்ய புண்ணிய கிருதாம் லோகான் உஷித்வா ஷாஷிஸ்வதீக சமாக ஷூனாம் ஸ்ரீமதா மாதாஜி சுச்சீனாம் சுஷீனாம் ஸ்ரீமதாம் கேஹே யோக பிரஷ்டோ அபிஜாயதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றான். நான் வந்து ஸ்டார்டிங்ல சொன்னேன் இல்லையா? சோ இன்கேஸ் நம்ம வந்து இவ்வளவு எல்லாம் பக்தி பண்றோம், ஆனா 100% வரல, பகவானோட உலகத்தை அடையறதுக்கு அவ்வளவு தேர்ச்சி பெறல அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மார்க்ஸ் will be counted for next ஜென்மா ஆல்சோ. நம்ம பௌதிக உலகத்தை PhD படிச்சோம்னாலும் எல்லாம் போச்சு. அடுத்த ஜென்மத்துல திரும்பி A4 ஆப்பிள் இருந்து ஆரம்பிக்கும். ஆனா ஆன்மீகத்துல அப்படி கிடையாது. இப்ப நல்லா எவ்வளவு படிச்சுட்டு வந்திருக்கோமோ, 80யோ 90யோ 94 99 வரைக்கும் படிச்சுட்டோம். ஒரு 1% வேண்டி நமக்கு தேர்ச்சி பெறல விழுந்துட்டோம்னாக்கா என்னது? திரும்பி அந்த 1% வேண்டி பிறப்போம். நல்ல காரியம் பண்ணி நம்ம வந்து கண்டிப்பா கிடைக்கும். அப்ப என்னது? எங்க பிறப்போமா? நல்ல செல்வந்தர் வீட்டுல பிறப்போம். நல்லோரின் குடும்பத்தில்
நல்ல அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பிறப்பான் கண்டிப்பா பகவான் சொல்றாரு. எஸ், அடுத்தது செல்வகுமார் பிரபுஜி படி. யோகாவில் வெற்றியை அடைய தவறும் ஒருவரின் இலக்கு என்ன? அதவா யோகினாம் ஏவ குலே பவதி தீமதாம் ஏதத்தி துர்லபதரம் லோகே ஜன்மயத் ஈத்ருஷம். அல்லது அவன் வந்து இல்லாத என்னாகும், இதர் அப்படி பிறப்பான் இல்ல. அல்லது நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர் அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகவாதிகளின் குலத்தில் பிறப்பது உறுதி. பகவானே உறுதின்னு சொல்லிட்டு அவ்வளவு நிறைய இடத்துல அவர் வந்து ஐ எம் ப்ராமிசிங் யூ அப்படி இப்படி சொல்றாரு. அவ்வளவு நம்ம வந்து இட் ஷுட் பி லைக் நம்ம வந்து வேத வாக்கா எடுத்து நம்ம வந்து we have to follow. அல்லது நீண்ட கால யோகா பயிற்சிக்கு பின் வெற்றி, யோகானா தெரியும் இல்லையா, காலு கை தூக்குறது யோகா கிடையாது. பகவானை நினைத்து நம்ம பார்த்தோமே அஷ்டாங்க யோகால என்ன கொடுத்துருக்காரு தான். அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகவாதிகளின் குலத்தில் பிறப்பது உறுதி. இத்தகைய பிரிவு நிச்சயமாக இவ்வுலகில் மிக அரிதானதாகும். இப்ப நம்ம நிறைய பாக்குறோம், யூடியூப்ல எல்லாம் வருது, இப்ப வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில நிறைய அந்த மாதிரி வருது. சின்ன சின்ன பசங்க எல்லாம் வந்து அவ்வளவு ஸ்லோகா சொல்றானா, அது பண்றான். எப்படிதான் நம்ம இஸ்கான் பெங்களூர் ஐ திங்க் நம்ம கிளாஸ்ல தான் சொன்னேன்னு நினைக்கிறேன். ஒரு 10 வயசு குழந்தை பொண்ணு, சின்ன பொண்ணு, பேர் மறந்துடுங்க. அவ என்ன சைத்தன்ய சரித்தாமிரத்துல எல்லாம் அவ வந்து கொஸ்டின் கேட்டு அப்பா பயங்கரம் எனக்கு தோணுது. அவ்வளவு எல்லாம் வந்து நமக்கு நாலேஜ் எல்லாம் வரணும்னா ரொம்ப அதுக்கு வந்து இது வேணும், பூர்வ ஜென்மத்தை அந்த இது இருந்தாதான். சோ அந்த மாதிரி கண்டிப்பா அது வந்து ப்ரூவ்ஸ் அந்த மாதிரி பிறக்கிறாங்க, நல்ல ஒரு இதுல என்னது குலத்தில் பிறப்பாங்க அப்படின்னு, ஆன்மீக குலத்தில். சரவண ஜோதி மத்தை படி. हरे कृष्णा माताजी। योगिनाम् अपि सर्वेषां मत्कदेनान्तरात्मना श्रद्धावान् भजते यो मां समे युक्ततमो मदः। हरे कृष्णा माताजी। மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்போதும் என்னில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனை யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லோரை விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். யார் எந்த யோகி வந்து பெரும்பாலும் டோட்டலி ஃபர்ஸ்ட் கன்விக்ஷன் வேணும், பகவான் தான் எல்லாமே சொல்லிட்டு ஒரு நல்ல ஆணித்தரமா வந்து ஒரு இது நம்பிக்கை வேணும். அந்த மாதிரி இருந்து எப்போதும் என்னில் நிலைத்து, யாரு நம்ம ஸ்ரீலா பிரபுபாதர்லாம் அப்படிதான். பகல் ஏர்லி மார்னிங் 2 மணி எல்லாம் நமக்கு ராத்திரி அப்பதான் தூங்கவே போவோம். நிறைய பேர் அந்த மாதிரி தானே இல்லையா, லேட் நைட் எல்லாம் வந்து முடிஞ்சு அப்பதான் தூங்க போவாங்க. அவர் என்னச்சு தூங்கி என்னச்சு எழுத ஆரம்பி ஜபா பண்ணு அதே இது. அப்புறம் மார்னிங் வாக் எல்லாம் போவார். மார்னிங் வாக் போகும்போது என்னது இதேதான், லெக்சர் ஆன் பாகவதம் அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணுவாங்க. அப்புறம் சரி வந்தாச்சுன்னா அப்புறம் பாகவதம், திரும்பி பஜனை எல்லாம் பண்ணி திரும்பி பாகவதம். எந்த நேரமும் பாகவதம், பகவத்கீதா கதை, பாகவதம் கதை, இதேதான் அவர் சொல்லிட்டே இருப்பார். இப்போ பாகவதத்துக்கு பகவானுக்கு வந்து அவ்வளவு சேவை, மூச்சு இருக்கிறது வரைக்கும் அதேதான். இந்த நேரமும் அதுல இருக்கும்போது தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு யார் புரிகின்றாரோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லோரை விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். கண்டிப்பா அவருடைய இதுலயும் போய்விடுவான், பகவான் உலகத்தும் போய்விடுவான், கிருஷ்ண உலகத்தும். அதே அவருடைய அடுத்து தெரியல. ஓகே, அனைத்து யோகங்களும் பக்தி யோகம் என்னும் இலக்கை நோக்கி செல்கிறோம். இப்ப நம்ம வந்து ஸ்டார்டிங்ல என்ன பண்றோம், கர்மயோகம். கர்மா இப்பதான் அந்த 6வது சாப்டர் வரைக்கும் கர்மாவை தான் பார்த்துருக்கோம். என்னெல்லாம் செய்யணும், எப்படி செய்யணும், அது எப்படி பகவானை நினைத்துதான் பண்றோம். நிஷ்காம கர்ம யோகாவை தான் எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி பண்ணும்போது தான் நம்ம வந்து அகர்மா நிலையில போறோம். அடுத்தது என்ன பண்றோம், பகவத்கீதாவுதான் ஞானம் பெறுறோம். பகவத்கீதா படிக்கிறோம். இப்ப வந்து நிறைய நம்ம சொல்லியிருக்கேனே, பாகவதம் கிளாஸ்க்கு போலாம், நீங்க எல்லாத்துக்கும் நீங்க போகணும். பாகவதம் கிளாஸ் இருக்கு பார்த்தால. அப்புறம் வந்து சைத்தன்ய சரித்தாமிரம், அதெல்லாம் PhD லெவல் படிப்பு. சரி என்ன இருந்தா நான் கொஞ்சம் காதுல ஒரு தேனாவது கொஞ்சம் ஒரு ட்ராப்பாவது போட்டுங்க. அதெல்லாம் நீங்க இதெல்லாம் ஞான யோகா. என்ன பக்தி அடிப்படையில தான் கர்ம யோகா பண்றது. எப்படி பக்தி அடிப்படையில நம்ம வந்து கர்மா பண்ணிட்டு போறோம். ஞானம் அப்படிதான், பக்தியோட இதுல பேஸ்லதான் ஞானமும் பெறுறோம். அப்புறம் அஷ்டாங்க யோகம் இன்னைக்கு பார்த்தோம், அதுவும் வந்து பேஸ் என்னது இதுதான், பக்தி தான். இதெல்லாம் எங்க கல்மினேட் ஆகும், எல்லாம் எங்க போய் சேர்றது, பக்தி யோகாங்கிற நல்ல நிலைத்து நிக்கிற அந்த இதுலதான் போய் சேர்றது. இது வந்து யோகாரூடா ருதுக்ஷு அந்த இதுல வரும் அந்த ஸ்லோகால. இது படி. ஓகே, இப்ப 4 இது வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னு நினைக்கிறேன். நிறைய ஸ்லோகால் இது வருது. ஐ திங்க் நேற்று கூட பார்த்தோம். இப்ப 4 யுகங்கள் இருக்கு. கிருத்த யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், இது கலியுகம்.
கிருத்த யுகத்தை சத்திய யுகத்தை எப்படி பண்ணிட்டு இருந்தா, பகவான் எல்லாம் எப்படி பூஜிச்சுட்டு இருந்தாங்க. இதுல போய் இது அன்னம் ஆகாரம் இருந்து சாப்பாடு எல்லாம் இல்லாம தண்ணி குடிக்காம அப்படி பகவான் எந்த நேரமும் அந்த யோகா பண்ணிட்டு அந்த மாதிரி தியானத்துல இருந்து அவங்க வந்து பிராக்டிஸ் பண்ணாதான் அப்பதான் பகவானுடைய கிரேஸே அவங்களுக்கு கிடைச்சது. அப்புறம் திரேதா யுகத்தை என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, ஃபயர் சாக்ரிஃபைஸ் நிறைய யஜ்யம் யாகம் பண்ணி தான் அவங்க வந்து வழிபட்டுட்டு இருந்தாங்க. துவாபர யுகத்துல கோவில் வழிபாடு, பகவானுக்கு அர்ச்சனை பண்றது என்ன, அபிஷேகம் என்ன, அலங்கரிக்கிறது என்ன, அவரை பஜனை பண்றது என்ன, ஃபுல் டே தே வில் ஸ்பெண்ட் இன் இது கோவில்ல வந்து வழிபாடு பண்ணி தான் அவங்களால பண்ண முடிச்சு. ஆனா கலியுகத்துல அதெல்லாம் ஒன்றும் சொல்லப்படல. பண்ணணும்னா பண்ணலாம், ஆனா இதெல்லாம் கண்டிப்பா பண்ணிதான் ஆகணும்னு இல்லை. சிம்பிளா சொல்லியிருக்கா, ஹரே கிருஷ்ண நாமஜபம் சொன்னா போதும். நாமஜபம் பகவானுடைய உச்சரிப்பு, பகவானுடைய உச்சரிப்பு நமக்கு அழகா அது இது நாமஜபமா இந்த இதா கொடுத்துருக்கா, மாமந்திரமா கொடுத்ததுனால இன்னும் ஈஸியா போயிடுது. கரெக்டா அதை உச்சரிச்சு எவ்வளவு சொல்றோமோ அவ்வளவு வந்து நமக்கு நல்ல ஒரு இது கிடைக்கும். கடவுளின் பரிசுத்தமான ஒரு விஷயம், பரிசுத்த பெயர்களை ஜபிப்பதுதான் கலியுகத்துல தர்மமா நமக்கு வந்து சொல்லியிருக்கு. இது பாகவதத்தையும் கொடுத்திருக்கு. कृते यध्यायतो विष्णुं त्रेतायां युजते महेहि द्वापरे परिचार्यायं कलो तत्रि कीर्तनात् கீர்த்தனம் பாடுறதுதான் வந்து இது கலியுகத்துல ஒரு தர்மம் அப்படின்னு சொல்லி. எஸ், இப்போ ஒரு மந்திரம் என்றால் என்ன? ஒரு மந்திரம் பாரம்பரியமாக ஒரு குறுகிய ஒலி, ஒரு ஓம் சொல்லலாம், குறுகிய ஒலி சொல், இல்ல ஒரு சொல்லா இருக்கலாம், அல்லது சம்ஸ்கிருதத்தில் பேசப்படும் சொற்றொடர் மற்றும் தியான நோக்கங்களுக்காக பயன்படுத்துகிறது. இந்த நேரத்தில் நம் மனதையும் உடல் அப்ப அந்த மாதிரி சொல்லும் போது என்னது, நம்ம மனதையும் உடலையும் மையமாக வைத்திருக்க உதவும் வகையில் இது மீண்டும் மீண்டும் கூறப்படுகிறது. திரும்பி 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 சொல்லதான் அது ஒரு மந்திரம்னு ஆயிடும். ஆனால் அடிப்படை நோக்கம் இன்னும் அப்படியே உள்ளது. இது நம் நோக்கங்களை மையமாக கொண்டு நம் மனதை அமைதிப்படுத்தும் ஒரு வழியாகும். இது சொல்ல என்னாகும், மனசு வந்து அமைதி கிடைக்கும். மந்திரங்கள் உண்மையில் வேலை செய்கிறதா? எஸ், வேலை செய்கிறது. அப்படி யாரு ப்ரூவ் பண்ணிருக்கா? சயின்டிஸ்ட் ப்ரூவ், நியூரோ சயின்டிஸ்ட் ப்ரூவ் பண்ணிருக்கான்னு போட்டோம். மந்திரங்கள் மனம் மற்றும் உடல் மீது செல்வாக்கு செலுத்துகின்றன. மந்திரங்கள் மீண்டும் மீண்டும் வரும் ஒலிகள் பல நிரம்பியல் விஞ்ஞானிகள், நியூரோ சயின்டிஸ்ட், நியூரோ டாக்டர்ஸ் சொல்லி அது மாதிரி வந்து ஒரு கோமா கண்டிஷன்ல இருக்கிறவங்க கூட கொஞ்சம் அசைவெல்லாம் அவங்களுக்கு தெரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த மந்திரங்களின் ஒலியின் மொழியும் நம் வாழ்வில் பல விதத்தில் பயன்படுகிறது என்பதை நிரூபித்துள்ளனர். எஸ், இது வந்து நாட் ஓன்லி அது வேத குறிப்புகள் ஒரு எல்லாத்துக்குமே ஒரு பேஸ் வாங்க இல்லையா, இங்க போட்டிருக்கு ஏதோ ஒரு ரெஃபரன்ஸ் இருந்தாதான் நம்ம வந்து ஃபுல்லா நம்புவோம். அப்ப 1 இல்ல 4 இல்ல நிறைய இருக்கு வேத குறிப்புகள்ல கொடுத்துருக்கு. பகவானுடைய பரிசுத்த பெயர்கள் கோஷமிடுவதற்கு நிறைய ஸ்கிரிப்சர்ஸ்ல கொடுத்துருக்கு. என்னெல்லாம் பார்க்கலாம். கிருஷ்ண யஜுர்வேதத்திலிருந்து கலி சந்தாரண உபனிஷத். இதி ஷோடசகம் நாம்னாம் கலி கல்மஷ நாசனம் நத பரதரோ उभायः सर्ववेदेषु दृश्यते इति षोडशकं नाम्नां कलि कल्मषनाशनं नतः परतरो उपायः सर्ववेदेषु दृश्यते. அப்படின்னா என்னது, அனைத்து வேத இலக்கியங்களை தேடிய பின் ஹரே கிருஷ்ணரின் கோஷத்தை விட இந்த யுகத்திற்கு ஒரு மதத்தின் முறையை மிக உயர்ந்ததாக கண்டுபிடிக்க முடியாது. இது வந்து எதுல கொடுத்திருக்கு, கலி சந்தர்ஷனம் நினைக்கிறேன், கலி சந்தாரண உபனிஷத்துல கொடுத்திருக்கு. என்னது, பகவானுடைய பேரு ஹரி கிருஷ்ணருடைய பேரை தவிர வேற ஒண்ணுமே நம்ம வந்து அதுக்கு ஈக்குவலா ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியவில்லை. அதனால அதுதான் வந்து அனைத்திலும் அந்த கோஷம் தான் நம்ம சொல்லணும் அப்படின்னு. நெக்ஸ்ட் வேத குறிப்புல என்ன கொடுக்கு, சைத்தன்ய சரிதாமிருத்தம் ஆதிலீல 17.21. ஹரே நாம ஹரே நாம இவ கேவலம் கலோ நாஸ்தி ஏவ கதிர் அந்யதாக. சண்டை மற்றும் பாசாங்கத்தனமான இந்த யுகத்தில் நம்மளுடைய கலியுகம் எப்படி இருக்கு, பொறாமை போட்டி, முகத்துக்கு நேரம் ஒண்ணு பேசுவாங்க பின்னாடி ஒண்ணு பேசுவாங்க, அதுதான் நடக்கிறது இப்போ. சோ அந்த மாதிரி யுகத்துலதான் நம்ம இருக்கோம். அதுல இருந்து விடுதலை பெறணும்னா ஒரே வழி என்னது, கிருஷ்ணருடைய பரிசுத்த பெயர்களை உச்சரிப்பது தான். அதை தவிர வேறு வழியே இல்லை. வேற கதிர் அந்நியதா, வேற ஒரு கதியே கிடையாது நமக்கு. பகவான் பேரு சொல்லிதான் நம்ம விடுபட்டு போனோம். இப்ப ஜெயில தான் இருக்கும். அந்த ஜெயில இருந்து விடுபடணும்னா என்னது, கண்டிப்பா பகவான் பேர் சொல்லணும். அழகா இஸ்கான்ல வந்து இது மாதிரி சொல்லியிருக்கா, மாமந்திரமா சொல்லியிருக்கா. நம்ம வந்து கண்டிப்பா அதை ஃபாலோ பண்ணிட்டு இது பண்ணணும்.
ஓகே, வேத குறிப்பு வேற என்ன கொடுத்திருக்கு? பாகவதத்தை கொடுத்திருக்கு 12.3.51. பலே தோஷனிதே ராஜன் அஸ்தி ஹேகோ மகாகுணः கீர்த்தனாத் ஏவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்க பரம் விரஜேத். என் அன்பான ராஜா, கலியுகத்தில் குறைபாடுகள் நிறைந்திருந்தாலும் இந்த வயதை இந்த யுகத்துல பற்றி இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்கிறது. கலியுகத்துல எல்லாமே மோசமா தான் இருக்கு, இருந்தாலும் ஒரு நல்ல குணம் என்ன இருக்கு? வெறுமனே ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் பொருள் அடிமைத்தனத்தில் இருந்து விடுபட்டு ஆழ்நிலை ராஜ்யத்திற்கு உயர்த்தப்படலாம். அப்படின்னா என்னது? இப்ப நிறைய இதுல எல்லாம் இதுதான் இருக்கு, எல்லாம் ப்ராப்ளம்ஸ் உள்ள கலியுகம் தான் இருக்கு. ஆனா இதுல இருந்து விடுதலை பண்ற அடிமைத்தனத்தில இருந்து, இந்த பௌதிக அடிமைத்தனத்துல நம்ம இருக்கோம், அதுல இருந்து விடுபடணும்னா இந்த இது ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொன்னா போறோம், இதுல இருந்து விடுதலை கிடைத்து விடும். இதுதான் பெஸ்ட் திங். கலியுகாத ஏதோ பெஸ்ட்னாக்கா இதுதான் ஒரு பெஸ்ட் திங் இருக்குன்னு. ஏன்னா ஈஸியா நம்ம வந்து மகாமந்திரம் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்புறம் என்னது? பகவத்கீதாலேயே சொல்லியிருக்கு 10வது சாப்டர்ல 25வது. யஜ்ஞானாம் ஜப யஜ்ஞோ அஸ்மி. நான் தான் வந்து இருக்கிற யஜ்ஞால எல்லாம் யஜ்யமா தான், ஜப்ப யஜ்யமா நான் இருக்கேன். ஜப்பாங்கிறதே என்னோடதான், என்னோட பேரு சொல்றதுதான் ஜப்பா. கிருஷ்ணனாகிய நான் யாகங்களில் என் பெயர்களை உச்சரிக்கும் ஜப்ப யஜ்யம் ஆவேன். நான் தான் அந்த ஜப்பாங்கிறதுலயே நான் தான் இருக்கேன். சோ நம்ம வந்து தாராளமா ஜப்பம் வந்து பண்ணிட்டே இருக்கும். அதனால நாளைக்கு நான் வந்து யாரு ஜப்பா எடுக்க போறேன்னாக்கா எல்லாரும் சேர்ந்து கோரஸா சொன்னேன், நான் எடுக்கிறேன்னு அந்த மாதிரி சத்தம் கேட்கணும். எனக்கு ஆசையா இருக்கு எனக்கு. ஏன்னா குழந்தைகள் கிளாஸ்ல அப்படிதான் சொல்லுவா எல்லாரும், எல்லாம் வந்து போட்டி போட்டு நான் சொல்லுவா. எல்லாருமே கிட்ஸ் மாதிரி தான் எனக்கு எல்லாரும். யாரா பேசுறாளா? சாந்தி மாதாஜி மியூட். எல்லாம் வீட்டுல பேசுறது இங்க கேட்க வேண்டாம். ஓகே, ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரம் இன்னும் நிறைய இருக்க ரெஃபரன்ஸ், இன்னும் ஒரு 10-15 நிமிஷம் எடுக்கும். சைத்தன்ய சரிதாமிருத்தம் அந்திய லீலா. சைத்தன்ய சரிதம் 3 இருக்கும், ஆதி லீலா, மத்திய லீலா, அந்திய லீலா. பெரிய வால்யூமினஸ் இருக்கு. அதனால அது வந்து நீங்க நல்லா கேட்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்னா அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங். நீங்க வந்து சாயந்தரம் நம்ம தமிழ்லயும் இருக்கு. இப்ப பிரபுஜியோட 8:15 ஆரம்பிக்கும். நான் என்னோட இது முடிஞ்சா அதுதான் கேட்பேன். கொஞ்சம் கேட்க முடியுமே அப்படின்னு ஆசையா இருக்கு. இப்ப நீங்க எல்லாருமே கேட்கலாம். சும்மா ஆன் பண்ணி விட்டுடுறது, உங்க வேலையை பார்த்துட்டே நீங்க வந்து கேட்கணும், அவ்வளவுதானே. பார்ட்டிசிபேட் you are not going to talk, just you are going to listen. எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. ஓகே, அந்தலீலா 20.16 என்ன கொடுத்திருக்க? இந்த சைத்தன்ய சரிதாமிரம். ஓகே, நாமகாரி பகுதா நிஜ சர்வ சக்தி தத்ரார்பிதா நியமித ஸ்மரணேன கால ஏதாத்ரிஷி தவ கிருபா பகவான் மமாபி துர்தைவம் ஈத்ருஷம் யாஜனி நானுராகः. இது வேற எதுலயும் வருது. ஓகே, என் ஆண்டவரே, கடவுளின் உயர்ந்த ஆளுமே, உங்கள் புனித பெயரில் வாழும் நிறுவனத்திற்காக அனைத்து நல்ல அதிர்ஷ்டங்களும் உள்ளன. உங்க பேரிலேயே அவ்வளவு அதிர்ஷ்டம் இருக்கு. கிருஷ்ணானா வழிபாடு பண்ணோம், ஒரு படம் வச்சுக்கணும், பூஜை பண்ணோம், அந்த மாதிரி இல்ல. அவ்வளவு நாமம் உச்சரிச்சாலே அவ்வளவு பவர்ஃபுல். நம்ம வந்து பகவானுக்கு பூஜை சமர்ப்பணம் பண்ணி அர்ச்சனை எல்லாம் பண்ணி அந்த மாதிரி பண்ற அவ்வளவு பவர்ஃபுல் பகவான் நாமத்திலேயே இருக்கு. சோ நம்ம எவ்வளவு நாமம் உச்சரிக்கிறோமோ அந்த பவர் அதுல இருக்கும். எனவே உங்களுக்கு கிருஷ்ணா மற்றும் கோவிந்தா போன்ற பல பெயர்கள் உள்ளன. உங்கள் பெயர்களை நீங்கள் அந்த பெயர்களை நீங்கள் அந்த பெயர்களில் முதலீடு செய்துள்ளீர்கள். பகவானே அந்த ஒரு பெயர்லயும் இருக்கார். இப்ப நம்ம பகவானுக்கு பேரும் சொல்ல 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 இன்னும் அவருக்குதான் நம்ம வந்து பகவானை பூஜிக்கிற அந்த நிலைமைக்கு வந்துடுறோம் நம்ம. மற்றும் அவற்றை நினைவில் கொள்வதற்கு கடினமான மற்றும் வேகமான விதிகள் எதுவும் இல்லை. பகவான் பேரு சொல்றதுக்கு என்ன ஒரு விதியும் இல்லை. நம்ம வந்து பகவான் பேரை எப்ப வேணா சொல்லலாம். அப்போ இது வந்து என்ன செய்ய, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்னெல்லாம் செய்யலாம். மகாமந்திரம் உச்சரிக்கும் போது என்ன டைட்டில் கொடுத்திருக்கு? மகாமந்திரத்தை உச்சரிப்பதற்காக செய்ய வேண்டியவை. ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிக்கும் முன் பஞ்சதத்துவ மந்திரத்தை உச்சரிக்கவும். கண்டிப்பா அது பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிட்டு 108 டைம் இந்த இது சொல்லலாம், மகாமந்திரம் சொல்லலாம். எஸ், அடுத்தது 2வது என்ன? கேட்கக்கூடிய வகையில் கோஷம் முடிங்கள். யாருக்கு கேட்கக்கூடிய? நமக்கு கேட்கக்கூடிய, நம்ம சொல்றோம், நமக்கு கேட்கக்கூடிய வகையில் நம்ம வந்து சொன்னா போறோம். பக்கத்து வீட்டுக்காரங்க பக்கத்து அவளுக்கெல்லாம் வேண்டாம். நிதானமா நம்ம காது கேட்கறவங்க சொல்லணும். மந்திரத்தை கேட்கும்படி தெளிவாக கூற வேண்டும். ஹரே அப்படியெல்லாம் ஹரே ஹரே கிளியரா கேட்கணும். அந்த மாதிரி கரெக்டா நம்ம உச்சரிக்கணும். ஒவ்வொரு பெயரையும் தெளிவாக உச்சரிக்கணும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இப்படிதான். ஆனா அதுக்குன்னு இவ்வளவு ஸ்லோவா சொல்லிட்டுனா நம்ம ஒரு மாலை ஒரு 20 நிமிஷம். அப்ப கொஞ்சம் ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணலாம். ஆனா அதுக்குன்னு பேரெல்லாம் சுருக்க கூடாது. ஹரே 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 ஹரேன்னு சில பேர்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் தப்பு. இட்ஸ் லைக் ஐ டோல்ட் யூ, ஐ திங்க் முன்னாடி சொல்லியிருக்கேன், பாஸ்கெட் பால் மாதிரி
நம்ம வந்து மந்திரம் சொல்லியாச்சு, அது பகவான் போய் சேர்றதா இல்லையான்னு எப்படி தெரியும்? அந்த பாஸ்கெட்ல அந்த பால் விழுந்தா தானே ஒரு பாயிண்ட் கிடைக்கும். இப்ப நம்ம கரெக்டா சரியா அந்த வந்து மந்திரம் சொன்னாதான் ஆஸ் குட் அஸ் அந்த பாஸ்கெட் பால்ல பால் தூக்கி போட்டா அந்த பாஸ்கெட்ல விழுந்தாதான் பாயிண்ட். அப்போ ஒரு பாயிண்ட் நம்ம கிடைக்கணும்னா கரெக்டா உச்சரிச்சா இல்ல நம்ம பெருமைக்கு சொல்லலாம், நான் 16 ரவுண்ட் பண்றேன் 20 ரவுண்ட் பண்றேன், பெருமைக்கு சொல்லலாம் விடு விடு விடுன்னு பண்ணிட்டு போறோம் அப்படின்னு. இப்ப லெவல் 2ல அதான் ஒரு இது ஆர்குமெண்ட் இல்ல, ஒரு மாதாஜி சொன்னாங்க 4 நிமிஷத்துல முடிக்கிறேன். நான் அப்ப இன்னும் தப்பு இருக்கு மாதாஜி அப்படின்னு. இல்ல நான் கரெக்டா தான் சொல்றேன் அப்படின்னா, சரி உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா சரி விட்டுட்டேன். அவளுக்கு அந்த கன்வின்சிங். ஏன்னா பிரபுஜி எல்லாம் சொல்லியிருக்காரு மினிமம் ஒரு 6:30லேருந்து 7. ரொம்ப ஸ்பீடா பேச சொன்னாலும் 6:30யாவது எடுக்கும், இல்லாட்டா 7 நிமிஷம். எனக்கெல்லாம் இன்னைக்கு 7 நிமிஷம் 7 நிமிஷம் அதுக்கு மேலே எடுக்கும். நிறைய பேர் 8, 9, 10 எடுக்கும். ஆனா சுருக்கி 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 எவ்வளவு பாஸ்டா சொன்னாலும் 7, 6:45 கூட வரும். சிலப்போ 6:30 எல்லாம் கூட சொல்ல முடியாது. 6:45, 7 அந்த நிமிஷத்துக்குள்ளதான் நம்மளால பண்ண முடியும். இந்த மாதாஜி 4 நிமிஷத்தை பண்ணோட மாதாஜி நோ தப்பு அப்படின்னு. இல்ல கரெக்டா தான் சொல்றேன். சரி உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்தா சரி சொல்லிக்கலாம். அதனால என்னன்னாக்கா நம்ம வந்து ஒவ்வொரு பேர் ஏன்னா நம்ம திருப்திக்கு மாத்திரம் என்ன நான் இவ்வளவு ரவுண்ட் பண்ணேன்னு கணக்குக்கு யாரும் வந்து அந்த கணக்குல நமக்கு வேண்டிதான் நம்ம இதெல்லாம் சொல்றோம். ஒவ்வொரு பெயரையும் தெளிவாக உச்சரிக்கணும். மரியாதை, பக்தி அண்ட் கவனத்துடன் மாலையெல்லாம் வச்சு பண்ணும்போது கால்ல எல்லாம் படாம யூஸ் பண்ணணும். அதனாலதான் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் துளசி மாலை வாங்க வேண்டாம். என்ன இது பண்ணாலும் துளசி மாலை ரொம்ப பவித்திரமானது. தெரியாம நம்ம பேசும்போது உச்சப்பட்டுடும், கால் பட்டுடும், எதோனா நம்ம தெரியாம நம்ம வந்து தப்பு பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு. அதை தவிர பாக்கி எல்லா பீட்ஸும் கிடைக்கிறது. நீம் பீட்ஸ், இது கிறிஸ்டல் பீட்ஸ் கிடைக்கும், வெறும் மரத்தால் உள்ள பீட்ஸ் கூட கிடைக்கும். அந்த வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்கு வந்து எப்படி இருந்தாலும் அதுக்கு ஒரு பவர் உண்டு. அவ்வளவு ஜபம் அதை வச்சு பண்றோம்னா அது பவர் இருக்காதான் கண்டிப்பா இருக்கும். அதனால அந்த கால்ல எல்லாம் படாம கேர்ஃபுல்லா நம்ம வந்து வச்சுக்கணும். மரியாதையோடு அது ட்ரீட் பண்ணணும். அந்த மாலைய பக்தியுடன் வைக்கணும். அப்புறம் வந்து கவனத்துடன் அதை ஹேண்டில் பண்ணணும். எஸ், எந்த இடத்திலும் உட்கார்ந்து அல்லது நடக்கும் போது உட்கார்ந்துன்னு சொல்லலாம், நடந்துன்னு சொல்லலாம், எந்த இடத்துல வேணா உட்கார்ந்து சொல்லலாம், எதிர்கொள்ளும் எந்த திசையிலும் சொல்லலாம். ஈஸ்டா வெஸ்டா இதெல்லாம் ஒன்றும் பார்க்கவே வேண்டாம். அப்ப எங்க வேணா உட்காந்துட்டு சொல்லலாம், எங்க வேணா நடந்துன்னு சொல்லலாம். நீங்கள் எந்த நேரத்திலும் சொல்லலாம். ஆனால் இருப்பினும் விடியற்காலை சொல்ல பரிந்துரைக்கப்படுகிறது. காலை நேரம் பிரம்ம முகூர்த்தம். அதனாலதான் உங்களுக்கு வந்து நான் நேற்றுக்கு சொன்னேன், அந்த 4:30 மணிக்கு வந்து மங்களாரத்தி பார்க்க வந்துருக்காரு. மங்களாரத்தி பார்க்கும்போது என்ன இது விஸ்வரூப தரிசனம் பார்த்தாலே அவ்வளவு கோடி புண்ணியம். புண்ணியம் மாத்திரம் இல்லை, நம்மளோட நிறைய பாவங்கள்லாம் இது கரைந்து விடும். நிறைய எத்தனை யுகத்துல நம்ம எவ்வளவு பாவம் பண்ணிருப்போம் நமக்கே தெரியாது, அதெல்லாம் கரைந்து விடும். அண்ட் வந்து பிரம்ம முகூர்த்தத்துல அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் ஜப்பா செஷன் போயிட்டு இருக்கும். நம்மளும் அழகா ஜப்பா பண்ணிட்டு இருக்கும் போது என்னன்னாக்கா அந்த நேரத்துல ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. வீட்டுல உள்ளவங்க தூங்கிட்டு தான் இருப்பாங்க மோஸ்ட்லி. அன்னைக்கு காத்தால நம்ம 5 மணிக்கு டியூட்டிக்கு போறவங்களுக்கு முடியாது, இல்ல 7 மணிக்கு இப்போ காலேஜ் ஒர்க்லாம் போறதுனாக்கா ஒரு 5 மணிக்கு எழுந்துக்கலாம். 4:30 மணிக்கு எழுந்து 5 மணி வரைக்கும் பண்ணிட்டு ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் ஒரு மாலை ஜபம் பண்ணிட்டு அப்புறம் உங்க காலேஜ்க்கு எல்லாம் போகலாம். சோ அந்த மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தை எழுந்துக்கிறது இஸ் ஆல்வேஸ் பிரிஸ்கிரைப்ட். நமக்கெல்லாம் நம்மளோட கல்ச்சர்ல எல்லாம் ராத்திரி எல்லாம் ஜபம் பண்றதெல்லாம் கிடையாது. ராத்திரி சீக்கிரம் தூங்குறது தான் நமக்கு, காலையில் சீக்கிரம் எழுந்துக்கிறதா நம்ம இதுல சொல்லிடுறோம். சோ பிரம்ம முகூர்த்தத்தை என்னன்னு ஜப்பா பண்ணணும். மங்களாரத்தி பகவான தரிசனம் பண்றது ரொம்ப அதெல்லாம் நமக்கு ஒன்றும் புதுசு இல்லை இல்லையா. நம்ம பக்கத்துல கோயில் இருந்ததுன்னா இது நிர்மாலய தரிசனம் நாங்க சொல்லுவோம். நிர்மாலய தரிசனம் இல்லாட்டா விஸ்வரூப தரிசனம் இதெல்லாம் பார்த்தா ரொம்ப நம்ம எல்லாம் போய் தான் அந்த மாதிரி எல்லாம் பார்த்திருக்கோம் இல்லையா. நிறைய பேர் போயிருக்காங்க. ஆனா கோயிலுக்கு போனோம்னா சுத்த ஆச்சாரம் வேணும், குளிக்கணும், நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டு இப்ப கோயிலுக்கு எல்லாம் போகணும். இப்ப அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஃபேஸ் வாஷ் பண்ணி இப்ப பல்லு தெளிச்சுட்டு உட்காந்து கூட கம்ப்யூட்டரோ நம்ம மொபைலோ ஆன் பண்ணிட்டு அழகா நம்ம வந்து கேட்டுருவோம். அதனால எல்லாரும் ஜஸ்ட் ரெக்வெஸ்டிங் உங்களோட பக்தி மார்க்கத்தை, எங்களுக்கு எல்லாம் ஒண்ணும் கிடையாது, பக்தி மார்க்கத்தை உங்களுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு ஐம் ஜஸ்ட் டெல்லிங். அடுத்தது குளிக்கும் முன் அல்லது குளித்த பின் நீங்கள் சொல்லலாம். நாம ஜபம் பண்றதுக்கு நோ ரெஸ்ட்ரிக்ஷன், எப்ப வேணா அது வந்து பண்ணலாம். அப்புறம் எண்ணிக்கை வைத்து ஜபிக்க பரிந்துரைக்கப்படுகிறது. மாலை வச்சு பண்ணும்போது என்னது மாலையிலேயே 108 இருக்கும். அப்ப எண்ணிக்கை வந்து 108 எண்ணிக்கை எண்ண வேண்டாம். அழகா கண்ணை மூடின்னு தியானத்தோடு நம்ம பண்ணிட்டே வரும்போது அந்த இந்த வரும். நான் நேற்றுக்கு சொன்னேன், நான் இன்னைக்கு சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு. மாலை பத்தி சொல்லியிருக்கேனா இல்லையா? ஹரே கிருஷ்ணா, சம்படி கைட் மீ. ஹரே கிருஷ்ணா இல்லையா? அப்ப நான் சொல்லிட்டேன். 2-3 கிளாஸ் எடுக்கும். யாருக்கு சொன்னேன் யாருக்கு சொல்லலன்னு நினைவு இல்லை. சில்ட்ரன் கிளாஸ் நான் சொன்னேன் இன்னைக்கு, அது நினைவு இருக்கு. நாளைக்கு சண்டேயா இருக்கு. ஒரே நிமிஷம் வீடியோ கிளியரா தெரியாது இல்லையா? சொல்லலாமா மாதாஜி? மாதாஜி மாலை ஜபமாலை வச்சுட்டு சொல்லலாங்களா? ஜபமாலை தான் உங்களுக்கு இப்ப காட்ட போறேன். ஒரே ஒரு நிமிஷம்.
இப்ப தெரியறேனா நான் தெரியறேனா தெரியறேன் இல்லையா எல்லாருக்கும்? இதுதான் கிருஷ்ணமணி. இந்த மேல இந்த மாதிரி ஒரு இது இருக்கும், கொஞ்சம் பெருசா இருக்கும். என்னோட வந்து சேம் சைஸா தான் இருக்கு, அது கொஞ்சம் பெருசா இருக்கும். அதை பிடிச்சு சொல்லக்கூடாது. ஜபம் சொல்லும் போது அதை மாத்திரம் சொல்லக்கூடாது, அதை பிடிச்சுன்னு சொல்லக்கூடாது. அப்புறம் இந்த விரல விட்டுட்டு தான் சொல்லணும். இந்த விரல விட்டுட்டு இது பிடிக்கலாம். இது பிடிச்சுன்னு என்ன சொல்லலாம்? பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லலாம். அதுக்கப்புறம் அதுக்கு இந்த இது இருக்கே, நம்ம பக்கத்துல இழுத்துன்னு வரணும். இந்த ஃபர்ஸ்ட் மணி இருக்கு இல்லையா, அதை பிடிச்சுன்னு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அடுத்த ரெண்டாவது மணி ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. மூணாவது மணி. அப்ப இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்? இந்த கொண்டை இந்த இது இருக்கு இல்லையா கிருஷ்ணமணி நம்ம பக்கத்துல வரும். நம்ம வந்து நம்ம சைடா இழுக்கணும். இதை வந்து இப்படி நம்ம சைடுல இழுத்து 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 இப்படி பண்ணும்போது என்ன, இப்படி நம்ம தியானத்துல அப்படியே பண்ணிப்போம். அப்ப என்ன வரும்? கடைசியில இந்த மணி வந்துடும். 108வது வரும்போது இது வந்துடும், இப்படி வந்துடும். இது முடிச்ச உடனே திரும்பி கிருஷ்ணமணி கையில நெருடும் போதே தெரிஞ்சிடும், 108 முடிஞ்சு கொடுத்து நம்ம ஒரு மாலை ஜபம் பண்ணிட்டோம் அப்படின்னு. திரும்பி இது வரும்போது என்னது, திரும்பி பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிட்டு இந்த மாலையை திருப்பிக்கிறது. அப்ப எது 108 இருந்ததோ அது ஒன்னா இது முடிஞ்சிடும். மீன்ஸ் 1 அது வந்து 1 சொல்லிட்டு கவுண்ட் பண்ணி திரும்பி பண்ணணும். ஹரே கிருஷ்ணா இப்படி திரும்பி அது வந்து நம்ம பக்கமா இழுத்து இழுத்து. ஐ ஹோப் ஐ குட் ஏபிள் டு இது எக்ஸ்பிளைன் பெட்டர். இல்ல யாருக்கும் இன்னும் சந்தேகம் இருக்கா? புரிஞ்சதா? இல்ல இன்னும் சந்தேகம் இருந்தா திரும்பி ஒரு வாட்டி கூட சொல்லிடுறேன். உங்களுக்கு புரிஞ்சது? எல்லாருக்கும் புரிஞ்சதா தெரியலையே. புரிஞ்சது மாதாஜி. ஓகே, 2-3 பேர் சொன்னா கூட ஒரு கன்வின்சிங். இல்லாட்டா என்ன வீடியோல எல்லாம் போடதான் செய்யறா. இஸ்கான் ஹவு டு டூ ஜப்பா எல்லாம் போடுறா. நெட்ல என்ன இல்ல, எப்படி ஹவு டு டூ திலக்கா, ஹவு டு புட் திலக்கா அதெல்லாம் கூட போட்டிருக்கா. அதனால நீங்க வந்து இன்கேஸ் ஒரு டவுட், ஏன்னா இந்த மெயினா என்னன்னா இந்த விரல் யூஸ் பண்ணிட்டு அப்புறம் மாலையை நம்ம பக்கத்துல எடுத்துட்டு பண்ணும்போது என்னன்னாக்கா தட் இஸ் அ குட் ஃப்ளோ. இப்படி பண்ண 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 நல்ல ஃப்ளோ வந்துட்டே இருக்கும். அப்புறம் வந்து ஒரு 108 நல்லா நம்ம தியானத்தை பண்ண மூணுன்னு சொல்லும் போது என்னன்னாக்கா 108 வந்தோடனே அதை நெருடும். இந்த கிருஷ்ணமணி கையில நெருடும் போது 108 ஆயிடுத்து சொல்லிட்டு அதை திருப்பிடுறது. யூஸ் பண்ண இந்த கையை வச்சு திருப்பிட்டு திரும்பி பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லி, எப்பவுமே பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிட்டு தான் மாலை ஜபம் ஆரம்பிக்கணும். 108 மணிகளை கொண்ட ஒரு துளசி மாலையில் பண்ண பரிந்துரைக்கப்படுகிறதுன்னு போட்டிருக்கா. நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா நம்ம இன்னும் பேசிக் ஸ்டெப்ல இருக்கும். துளசி மாலையில ரொம்ப நல்ல ஒரு பிராக்டிஸ்டு ஒரு இனிஷியேஷன் கிடைச்சவாழம் பண்ணினா ஓகே. நானே இன்னும் ஆரம்பிக்கல. நானே என்ன சொல்றேன்னா 2 வருஷம் ஆல்மோஸ்ட் 2 இயர்ஸ் ஆகுது. நான் ஸ்டார்ட் பண்ணல, ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சு. ஜனவரியில 2 இயர்ஸ் ஆயிடுச்சு. நான் போன வருஷத்துக்கு முன்னாடி வருஷம் ஆரம்பிச்சேன். சோ வந்து இன்னும் துளசி மாலைக்கு எனக்கு பயம் கொஞ்சம் ஜாஸ்தி. எனக்கு தெரியாம நம்ம பாவம் பண்றதை விட வேண்டாம். அப்படி பகவான் துளசி மாலையில தான் பண்ணணும்னு சொல்லல, துளசிக்கு முன்னாடி உட்காந்து பண்ணலாம். துளசி நம்ம ஒரு துளசி மாடம் இருக்குன்னா அதுக்கு முன்னாடி உட்காந்து பண்ணலாம். அதுல வந்து அது பட் மாலை யூஸ் பண்றது கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கலாம். எஸ். அடுத்தது என்ன செய்யக்கூடாது? ஒரு புத்தகத்தை படிக்கும் போது ஒருவர் ஜபிக்க கூடாது. ஏதோ இப்ப காலேஜ் போறோம், எனக்கு எக்ஸாம் இருக்குன்னு அதை படிச்சுட்டே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே மனசுங்க இருக்கும், ஆன்சர்ஸ்ல இருக்கும். ஆனா வந்து நான் வாய் மாத்திரம் ஹரே கிருஷ்ணா சொல்லணும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அந்த நேரம் படிக்கும் போது ஜபிக்க கூடாது. செய்தித்தாள் டிவி பார்க்கும் போது அல்லது போன்ற செயல்களோடு சேர்ந்து செய்யக்கூடாது. கரெக்ட் பிரபுஜி. செய்தித்தாள் படிக்கும் போது ஒண்ணும் இல்ல, நாம ஜபம் சொல்லும் போது அதுலதான் தியானம் இருக்கும். பேசிக்கா அதுதான் சொல்லப்பட்டிருக்கும். அதுலதான் மியூட் பண்றேன்னா பிரபுஜி நீங்க பேசுவோம். அப்ப நம்ம வந்து தியானம் ஃபுல்லா நம்ம நாம ஜபத்துல தான் இருக்கும், வேற ஒண்ணும் பண்ணக்கூடாது. அப்புறம் மகாமந்திரத்தின் ஒரு பகுதியை மட்டும் ஒருவர் உச்சரிக்க கூடாது. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஒண்ணு மாத்திரம் சொல்லணும். ரெண்டுமா சேர்ந்துதான் சொல்லணும். ஹரே ராமா அதுதான் ஃபுல் மந்திரம். அப்ப அது ஒண்ணு சேர்ந்துதான் சொல்லணும். பிரபுஜி அன்மியூட் பண்ணாதீங்க. அப்புறம் ஜபமாலையில் கிருஷ்ணமணியை ஒருவர் கடந்து போக கூடாது. இப்ப நான் சொன்னது அதேதான். நடுவில் தனியே உள்ள மணிதான் கிருஷ்ணமணி. இந்த மணி இன் ஜெனரல் அது வந்து கொஞ்சம் பெருசா இருக்கும், கையில நெருடுறா போல தெரியும், அந்த ஃபீலே வரும். நம்ம கண்ணு மூடின்னு பண்ணும்போது அந்த ஃபீல் வந்துடும் நமக்கு. சோ அந்த மாதிரி வந்து அதை தாண்டி போக கூடாது. இங்க 108 ஆயிடும், அதை திருப்பிக்கிறது. அப்புறம் இங்க 1 2 3 4 இப்படி பண்ண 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 இது 108ன்னு வரும். திரும்பி பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லணும், திருப்பிக்கணும். திரும்பி இது 1 2 3 4 அப்படி பண்ணணும். நம்ம பக்கமா இழுக்கும் போது இந்த மாதிரி ஆள்காட்டி வரையில நீட்டி வச்சுன்னு பண்ணணும். எஸ், இது 3 தான் கொடுத்துருக்கு. ஹரே கிருஷ்ணா.
ஹேமவதி அண்டர்ஸ்டாண்ட், கிளியர்லி அண்டர்ஸ்டாண்ட் மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. டவுட் இருந்தா இது முடிச்சப்ப நம்ம பண்ணல. இப்ப வந்து ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கு இல்லையா, அதனால கோஷமிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்ன? ஆயாச்சு, 2 minutes தான். பாவத்தின் எதிர்விளைகள் இருந்து விடுதலை. நிறைய பாவம் பண்ணிருக்கோம், அதுல எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் ஒரு நரகத்துல போய் இதெல்லாம் அனுபவிக்கலாம். ஆனா அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விடுதலை கிடைக்கும். நாம ஜபத்துல இருந்து இது பண்ணினா கண்டிப்பா கிடைக்கும். அப்ப நம்ம வந்து ஃப்ரீடம் ஃப்ரம் ரியாக்ஷன் ஆஃப் சின். நம்ம என்னெல்லாம் பாவம் பண்ணிருக்கோம் அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விடுதலை கிடைக்கும். அப்புறம் என்னது? தேவையற்ற இயக்கிகள் மற்றும் பழக்க வழக்கங்களிலிருந்து நிவாரணம். தற்போதைய நிலையில் நாம் எந்த விசித்திரமான எண்ணங்களுக்கும் ஆசைகளுக்கும் அடிமைகளாக இருக்கிறோம். எல்லாம் விசித்திரமான இதுலதான் அடிமையா இருக்கும். ஒண்ணும் இல்ல, சிகரெட் குடிக்க வேண்டாம், கள்ளு குடிக்க வேண்டாம், ஒண்ணும் இல்லைன்னா மொபைல் அடிக்ஷன் இவ்வளவு இருக்கு. இப்போ நமக்கு வந்து எல்லாமே மொபைல்ல இருக்கு, எல்லாமே விஷயங்கள் மொபைல்ல இருக்கிறதுனால அப்ப அடிக்ஷன் இல்ல சொல்ல முடியாது. அடிக்ஷன் இருக்குதான். அதுக்குள்ள என்ன மெசேஜ் வந்திருக்கு, யாரும் ஆன்சர் பண்ணிட்டாங்களா, அது பண்ணிட்டாங்களா, இது பண்ணி பார்க்கதான் வேண்டியிருக்கு. அந்த மாதிரி ஒரு அடிக்ஷன் ஆயிடுது. ஒரு நேரம் கரண்ட் போச்சு, ஒரு நேரம் பேட்டரி அவுட்னு போச்சு, வில் பி சோ ரெஸ்ட்லெஸ், இந்த மாதிரி ஆயிடும். ஏன்னா இதெல்லாம் தான் அடிக்ஷன். அதனாலதான் டீ காஃபி வேண்டாம் சொல்லுவா. இப்பெல்லாம் நீங்க எல்லாம் கண்டினியூ பண்ணுங்க. எனிதிங் அடிக்ஷன் அப்படின்னா, அடிக்ஷன்னா என்ன அர்த்தம்? அது இல்லாம என்னால வாழ முடியாது. அந்த நிலைமைக்கு நம்ம கொண்டு போக கூடாது. நம்ம அந்த மாதிரி இருந்தோம். மாலை ஜபம் பண்றதுக்கு அது வச்சுதான் பரவாயில்ல. பகவானை தோழறதுக்கும் நம்ம வந்து இல்ல இன்னைக்கு வந்து மாலை ஜபம் பண்ணவே இல்லையே, நான் இது ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கு, அது எஸ், எனி டைம் அலவுட். பகவானை நினைத்து பேராசைப்படலாம், ஆசை வைக்கலாம், பேராசைப்படலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் பௌதிக விஷயத்துல இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து இன்வால்வ் பண்ணிக்க கூடாது. அது வந்து அடிமையாகிவிடும். எஸ். அப்புறம் என்னது? கவலை மற்றும் மன அழுத்தத்திலிருந்து சுதந்திரம். பெரிவாள் ஆக தானே நமக்கு எல்லாம் இதெல்லாம் வருது. இப்போ குழந்தைகளுக்கு எல்லாம் இது ஒண்ணுமே கிடையாது, அழகா சிரிச்சுருக்கோம். அப்ப இவாள்லாம் எப்படி? ஆனால் இப்ப பெரிவாள் ஆனப்புறம் டென்ஷன் இருக்குன்னா, அதனாலதான் லாஃபிங் கிளப், அதுக்கு பணமும் கொடுத்துட்டு வீட்டுல சிரிக்க மாட்டா, பேச மாட்டான். வாங்க எல்லாரும் கிளப்ல வாங்க, அதுக்கு பணமும் வாங்கிட்டு சிரிங்க, இல்ல கார்டன்ல வந்துட்டு எல்லாம் சிரிங்க, அந்த மாதிரி எல்லாம் இப்ப எல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. நமக்கு அதெல்லாம் வேண்டாம். அழகா நாம ஜபம் வீட்டுல பண்ணிட்டு இருந்தாலே நல்ல ஒரு சூழ்நிலை இருக்கும். நம்ம கூட சேர்ந்துட்டு எல்லாரும் சேர்ந்து ஆரம்பிச்சிருவோம். நாம ஜபம் சொல்றதுல ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை. சோ மன அழுத்தம், பிபி இதெல்லாம் இருக்கு, அதுல இருந்தெல்லாம் வெளியில வந்துடலாம். மன அமைதி, பேசிக்கலி அது ஒண்ணு கிடைக்கும். நல்ல ஒரு திருப்தி. எவ்வளவு நாம ஜபம் பண்றோமோ நமக்கு வந்து ஒரு ஆத்மாத்மா ஒரு திருப்தி வந்து. ஏன்னா உள்ள ஆத்மா அதுதானே வெயிட் பண்றது. நீங்க நிறைய ஜபம் சொல்லுங்கப்பா, அங்க இருந்தா வந்திருக்கோம், இங்க மாட்டின்னு இந்த உடல்ல உட்காந்து நான் மாட்டின்னு முடிச்சுட்டு இருக்கேன். இங்க இருந்து விடுதலை ஆகணும்னாக்கா திரும்பி பாவம் புண்ணியம் எல்லாம் பண்ணிட்டு திரும்பி இந்த ஒரு உடல் எடுத்து அதுக்கு வர வேண்டியிருக்கு. இந்த ஆத்மாக்கு ஒரு உடல் எடுத்து இங்க நம்மதான் என்னது, நம்மதான் ஆத்மா, திரும்பி இங்க பிறந்து இருக்கும். இங்க இருந்து வெளியிடப்படுறதுக்கு என்னது? ஹரே கிருஷ்ண நாம ஜபம் தான் நமக்கு. வேற கலோ நாஸ்தி ஏவ நாஸ்தி படிச்சோமே, அதேதான். வேற வழி இல்லை, வேற வழியே இல்லை. நோ அந்நியா வேற கதி இல்லை. நமக்கு இங்க இருந்து வெளிப்படணும்னாக்கா கிருஷ்ணநாமம் சொல்லிதான் வெளியே போகணும். நீ இப்ப பண்ணலையா, சரி அடுத்த ஜென்மத்திலயோ பண்ணி வெளிப்படணும்னா, அடுத்த ஜென்மத்துல ஹியூமன் பீங்கா பிறப்போமா தெரியாது. ஒரு நாயோ ஒரு பூனையாவே பிறந்த, ஒரு ஈச்சை, ஒரு என்னது எறும்பு, அந்த மாதிரி எனிதிங் அதர் தேன் ஹியூமன் பீங் பிரயோஜனம் இல்லையா? அது வேஸ்ட் அந்த லைஃப். அப்ப இருக்கிற ஜென்மத்தை ஹியூமன் பீங்கா பிறந்திருக்கோம். இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு நமக்கு. இஸ்கான் மாதிரி அதான் கஷ்டத்தை ஒரு நல்லது ஒரு நடந்திருக்கேன். ஒரு கோவிட்னு வந்தது, ஆனா இப்போ ஆன்லைன்ல இவங்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? அதனால நமக்கு வந்து இது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்குன்னு நம்ம வந்து we should go forward. உண்மையான மகிழ்ச்சி. இதை இப்ப செய்யறதுனால என்ன லாபம்னாக்கா இதுதான் உண்மையான மகிழ்ச்சி. ஏன்னா பொருள் சார்ந்து உள்ள மகிழ்ச்சி எல்லாம் நிலைத்து நிற்காது. ஒரு புது துணி வாங்கினேன், ரொம்ப சந்தோஷம், எனக்கு ரொம்ப பிடிச்சது, அந்த பட்டு புடவை ரொம்ப பிடிக்கும், அந்த கலர் ரொம்ப பிடிக்கும்லாம் வாங்கிட்டு ஒரு கொஞ்ச நாள்ல அது வந்து போயிடும். அவ்வளவு ஆசையெல்லாம் கம்மியாயிடும். எவ்வளவு மொபைல், யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாம் மொபைல் அவ்வளவு பிக்சல் கேமரா இருக்கு, அது இருக்குன்னு எல்லாம் வாங்குவா. அதை விட நெக்ஸ்ட் மாடல் வந்துட்டு இது புஷ்ன்னு போயிடும். சோ அதெல்லாம் வந்து பொருள் சார்ந்த மகிழ்ச்சி தான். அது வந்து நிலைத்து நிற்காது. ஆனா இது எப்படி? இது வந்து உண்மையான மகிழ்ச்சி. எல்லாருக்கூடயும் சேர்ந்துட்டு நாம ஜபம் பண்ணிட்டு அடுத்த நாள் எப்போ வரும், திரும்பி நம்ம எப்ப நாம ஜபம் சொல்லணும், அந்த மாதிரி நம்ம வீட்லயே பண்ணும்போது நம்ம பார்க்கலாம். நான் 4 மாலை பண்றேன்னா அடுத்த நாள் நீங்க 5 பண்ணி பாருங்க. ஆஹா, எனக்கு 5 மாலை பண்ண முடிஞ்சுடுதே அப்படின்னு ஒரு சந்தோஷம். அடுத்த நாளைக்கு 6 மாலை. இந்த மாதிரி நமக்கே சேலஞ்ச் வந்து நீங்க இம்ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கணும். அறிவொளி, நல்ல வந்து ஞானம் கிடைக்கும். அண்ட் வந்து ஒரு மெச்சூரிட்டி வரும். பகவான்னா என்னது, நாம் சுயம் நம்ம செல்ஃப்னா என்னதுன்னு சொல்லிட்டு ஒரு அறிவு கிடைக்கும். அப்போ என்னது, லாஸ்ட்ல நீங்கள் ஜபிக்கவும் மகிழ்ச்சியாக இருக்கவும்.
இது சாண்ட் அண்ட் பி ஹாப்பி, அதான் நம்மளுடைய லோகோ. இன்னும் முடியலையா? பஞ்சதத்துவ மந்திரம். ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. இவாதான் பஞ்சதத்துவா. யாருன்னா இவர் தான். இவர் வந்து ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா, கிருஷ்ணாவோட அவதாரமான, கிருஷ்ணா ராதையோட சேர்ந்து உள்ள அவதாரம் தான் இவர், சைத்தன்ய மகாபிரபு. இவர் வந்து நித்யானந்தர். அப்புறம் இவர் வந்து அத்வைதர், இவரோட பேர்ல தான் போட்டிருக்கு. அப்புறம் கதாதர், இவர் வந்து கதாதரர். அப்புறம் இவர் வந்து வாசாதி. இவர்களெல்லாம் வந்து கௌரபக்த விருந்தா, நாங்க வந்து நமஸ்கரிக்கிறோம். இவாள்லாம் நம்மளை காப்பாற்றுவாங்க. நம்ம வந்து மகான் மந்திரம் சொல்லும் போது ஏதாவது தப்பு வந்தாலும் இவங்க பேரை சொல்லிட்டு நம்ம பண்ணும்போது என்னன்னாக்கா, இவங்க தீஸ் பீப்புள் வில் டேக் கேர் ஆஃப் அஸ். அதனால இங்க குரு பரம்பரா எல்லாம் சொல்லியிருக்கு இல்லையா? குரு எதுக்கு நம்ம தேர்ந்தெடுக்கிறோம்? ஏன்னா அவ சொல்படி நம்ம நடக்கிறோம். அதுல ஏதாவது தப்பு வந்தாலும் they will take care of us. ஒரு அம்மா அப்பா மாதிரி நம்மள வந்து கேர், அம்மா அப்பாவை கூட நம்ம ஒரு சின்ன குழந்தைகளா இருந்ததுன்னா அம்மா அப்பா வில் டேக் கேர் ஆஃப் அஸ். எல்லா நீட்ஸ், நம்மளோட எல்லா நீட்ஸும் அவங்கதான் பாத்துப்பாங்க. அந்த மாதிரி இதுல இப்ப நம்ம பெரியவாளாட்டும் ஒன்லி பயாலஜிக்கலி ஏஜ் எல்லாம் பெருசாயிடுது. இப்ப நம்ம அம்மா அப்பா எல்லாம் போய் சேர்ந்துருப்பாங்களா இருக்கும் சில பேருக்கு. ஆனா பகவான் இந்த மாதிரி இவாள் எல்லாம் பேர் எடுத்துன்னா தீஸ் பீப்புள் வில் டேக் கேர் ஆஃப் அஸ். இவ வந்து நம்ம அம்மா அப்பா ஸ்தானத்துல இருந்து நம்மள வந்து குரு. ஆனா தேர் ஆல் குரு. குருன்னா என்னது? இருட்டை போக்குறவர், நம்மளோட அஜ்ஞானத்தை போக்குறவர். இவாள்லாம் குரு. இந்த குருமார்களோட பேர்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா நாமத்துல ஜெபிக்கிறோம். அதனாலதான் எவ்ரி 108 புரிஞ்ச அப்புறம் திருப்பி ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிட்டு ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இன்னைக்கு என்ன படிச்சோமோ அது வந்து ஒரு சுருக்கம். வேற 9 PM மாதாஜி, மணி மாதாஜி 9 PM எனக்கு ஒண்ணும் இல்ல. என்ன கேட்கறது எனக்கு புரியல. 9 PM என்ன ப்ரோக்ராம் கேட்கறது? 8:15 இப்போ வந்து இந்த ப்ரோக்ராம் சைத்தன்ய சரிதாமிருதம் நடக்கும். நான் இது முடிச்சுட்டு சொல்றேன். அப்ப இது என்ன அத்தியாயம் 6 சுருக்கம் பார்த்தோம்னா, அஷ்டாங்க யோகாவில் முன்னேறுதல். எப்படி முன்னேறணும்? சமபுத்தி விவசியதே. எல்லாம் நமக்கு வந்து ஈக்குவல் டுவாலிட்டி போய் எல்லாம் ஈக்குவலா நம்ம வந்து நினைக்க ஆரம்பிப்போம். அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள் என்னது பார்த்தோம். ரகசி ஸ்தித ஒரு ஸ்டேஜ் நம்ம பார்த்தோம். இந்த ஏணிப்படி பார்த்தோம். அது ஏன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும்? அவர் இது சொல்றார் அர்ஜுனா இல்லையா, எனக்கு வந்து மனசை கட்டுப்படுத்த ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு. அதுக்கு பகவான் சொல்றார், அபியாசேன தூ கௌந்தேய, பை ரெகுலர் பிராக்டிஸ் அண்ட் வித்தவுட் அட்டாச்மெண்ட், டிட்டாச்சா அந்த மாதிரி மனசை வச்சுக்கணும்னாக்கா நம்மளால வின் ஓவர் பண்ண முடியும், இந்த மனசை கட்டுப்படுத்த முடியும். தோல்வியுற்ற யோகியின் இலக்கு என்னது? நல்ல செல்வந்தர். சுச்சீனாம் ஸ்ரீமதம்னா நல்ல செல்வந்தர் குலத்துல குடும்பத்துல பிறப்பான். பக்தி யோகம் மிக உயர்ந்த யோகம். யுக்த மனோ மத, இதுதான் வந்து பெஸ்ட். பக்தி யோகம் தான் தி பெஸ்ட் கன்க்ளூட் பண்ணிருப்பாங்க. வந்து இன்னைக்கு வந்து முடிச்சு விடுறோம். ஹரே கிருஷ்ணா. 6வது சாப்டர் முடிந்து விட்டது.